Sri Gurubhyo Namaha. Vidyatheetha Foundation, Chennai Sarbala. எல்லோருக்கும் எங்களோட நமஸ்காரங்கள். ஜெகத்குரு ஸ்ரீமத் அவனி வித்யாதீத மகாஸ்வாமிகளோட 105வது ஜெயந்தி மகோத்சவத்தோட 4வது நாள் காரியக்கிரமம் இன்றைக்கு இப்போ ஆரம்பிக்கிறது. குழந்தைகள், பகவத்கீதையோட 2வது சாப்டரை இப்போ சொல்லி ஆரம்பிக்கிறோம். परमात्मने नमः अथ द्वितीयोऽध्यायः साङ्ख्ययोगः सञ्जय उवाच तं तथा कृपयाविष्टम् अश्रुपूर्णाकुलेक्षणम् निषीदन्तमिदं वाक्यम् उवाच मधुसूदनः श्रीभगवानुवाच कुतस्त्वाकश्मलमिदम् विषमे समुपस्थितम् अनायजुष्टमस्वर्ग्यम् अकीर्तिकरमर्जुन क्लैव्यम् मा स्वगमः पार्थ नैरत्वयुपपद्यते क्षुद्रम् हृदय दौर्बल्यम् त्यक्तोतिष्ठ परन्तप अर्जुन उवाच कथं भीष्ममहं सङ्ख्ये द्रोणं च मधुसूदन इषुभिप्रतियोच्यामि पूजाधावरिसूदन गुरूणः त्वा हि महानुभावान् श्रेयो भोक्तुं भैक्ष्यमपीह लोके मत्वा टकामांस्तु गुरूणिहैव भुञ्जीय भोगान् प्रदीप्तान् न चैतद्विद्मः कतरन्नो गरीयः यद्वा जयेम यदि वा नो जयेयुः याने महत्वा न जिजीविषामः एव स्थिताः प्रमुखे दातराष्ट्राः कार्पण्यदोषोपहतः स्वभावः पृच्छामि त्वा धर्मसम्मूढचेताः यच्छ्रेयस्यानिश्चितम् ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहम् शाधि माम् त्वाम् प्रपन्नम् न हि प्रपश्यामि ममापनुद्यात् यच्छोकमुच्छोषणमिन्द्रियाणाम् अवाप्य भूमावसपत्नमृद्धम् राज्यम् सुराणामपि चाधिपत्यम् सकल उवाच एवमुक्त्वा ऋषिकेशः पुराकेशः परन्तप नयोच्य इति गोविन्दम् उक्त्वा तूष्णीं बभूवः तमुवाच ऋषिकेशः रहसन्निव भारत सेनयोरुभयोर्मध्ये निषीदन्तमिदं वचः श्रीभगवानुवाच अशोच्यारण्वशोचस्त्वम् प्रज्ञावादांश्च भाषते गतासू न गतासूंश्च नानुशोचन्ति पण्डिताः न त्वेवाहम् जातु नाशम् न त्वम् नेमे जनाधिपाः न चैव न भविष्यामः सर्वे वयमतः परम् देहिनोऽस्मिन् यथा देहे कौमारम् यौवनम् जरा तथा देहान्तरप्राप्तिः धीरस्तत्र न मुह्यति मात्रा स्पर्शास्तु कौन्तेय शीतोष्णसुखदुःखदाः आगमापायिनो नित्याः तां स्थितिक्षत्व भारत यं हि न व्यथयन्त्येते पुरुषम् पुरुषर्षभ समदुःखसुखम् वीरम् सोऽवृतत्वाय कल्पते नासतो विद्यते भावः नाभावो विद्यते सतः उभयोरपि दृष्टोऽन्तः त्वनयोस्तत्त्वदर्शिभिः अविनाशितु तद्विद्धि येन सर्वमिदम् ततम्
विनाशम अव्ययस्यास्य न कश्चित् कर्तुम् अर्हति अन्तवन्त इमे देहाः नित्यस्योकाशनीनः अनाशिनो प्रमेयस्य तत्पाद्युध्यस्व भारत येनं वेति हन्तारम् यस्तैनं मन्यते मतम् उभौक्तौ न विजानीतः नायं हन्ति न हन्यते न जायते म्रियते वा कदाचित् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्यः शाश्वतोऽयं पुराणः न हन्यते हन्यमाने शरीरे वेदाविनाशिनं नित्यं येनमजमव्ययम् कथं स पुरुषः पार्थ कग्वादयति हन्ति त्वम् वासांसि जीर्णानि यथा विहाय नवानि गृह्णाति नरोवराणि तथा शरीराणि विहाय जीर्णानि अन्यानि संयाति नवानि देहि नैनं चिन्तन्ति शास्त्राणि नैनं दहति पावकः न चैनं खेदयन्त्यावह न शोषयति मारुतः अच्छेद्योऽयमदाह्योऽयम् अक्लेद्यो शोष एव च नित्यः सर्वगतस्थानुः अचलोऽयं सनातनः अव्यक्तोऽयमचिन्त्योऽयम् अधिकार्योऽयमुच्यते तस्मादेवं विदित्वैनं नानुशोचितुमर्हसि अथ चैनं नित्यजातं नित्यं वा मन्यसे मृतं तथापि त्वं महाबाहो नैवं शोचितुमर्हसि जातस्य हिरुवो मृत्युः ध्रुवं जन्म मृतस्य च तस्मादपरिहार्यर्थे न त्वं शोचितुमर्हसि अव्यक्तादीनि भूतानि व्यक्तमध्यानि भारत अव्यक्तनिदतान्येव तत्र कापि देवता आश्चर्यवत् पश्यति कश्चिदेनम् आश्चर्यवत्पतति तथैव चान्यः आश्चर्यवच्छैलमन्यत् शृणोति श्रुत्वा वेद न चैव कश्चित् देहि नित्यमवध्योऽयम् देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि तत्त्वं शोचितुमर्हसि स्वधर्ममपि चावेक्ष्य न विकम्पितुमर्हसि धर्म्यापि युद्धाश्रेयोऽन्यत् क्षत्रियस्य न विद्यते यदृच्छया सोपपन्नम् स्वर्गद्वारमवावृतम् सुखिनः क्षत्रियाः पार्थ लभन्ते युद्धमीदृशम् अथ चेत्त्वमिमम् धर्म्यम् सङ्ग्रामम् न करिष्यसि ततः स्वधर्मम् कीर्तिम् च कृत्वा पापमवाप्यसि अकीर्तिम् चापि भूतानि कथयिष्यन्ति ते व्यया सम्भावितस्य चाकीर्तिः मरणादतिरिच्यते भयादृहादुपरतम् मज्यन्ते त्वा महारथाः येषाम् सर्वम् बहुमतः भूत्वा यास्यसि लाघवम् अवाच्यवादांश्च बहु वदिष्यन्ति तवानिताः निन्दन्तस्तव सामर्थ्यम् ततो दुःखतरम् नृपिम् अतो वा प्राप्स्यसि स्वर्गम् जित्वा वा घोषसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः सुखदुःखे च मे कृत्वा लाभालाभौ जयातयौ ततो युद्धाय युज्यस्व एवम् पापमवाप्स्यसि एषा तेऽभिहिता साख्ये बुद्धेर्योगे त्विमाम् शृणो बुद्ध्या युक्तो यया पार्थ कर्मबन्धम् प्रहास्यसि नेहाभिक्रमनाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो मया व्यवसायात्मिका बुद्धिः एतेह गुरुनन्दन बहुशाखाह्यनन्ता च बुद्धयो व्यवसायिनाम् यामि मामुष्टिता वाचम् प्रवदन्त्यविपश्चितः वेदवादस्तम् पार्थ नान्यस्तीति वाकिनः हामास्मान् स्वर्गपराः ये
ஜன்மகர்மபலப்பிரதாம் க்ரியாக்ஷேஷபகுலாம் போகைஸ்வர்யவதிம் ப்ரதி போகைஸ்வர்யப்ரசக்தானாம் சமஹதசேதசாம் வ்யவசாயாத்மிகா புத்திஹ சமாதௌ ந விதீயதே த்ரைகுண்ய விஷயா வேதாஃ த்ரைகுண்யோ பவார்ஜுன நிர்வந்தோ நித்யசத்வஸ்யோ நித்யோகக்ஷேம ஆத்மவான் யாவானஸ்தௌதபானே சர்வதஸ்ஸம்ப்ளுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு ப்ராஹ்மணஸ்ய விஜானதஃ கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்மபலஹேதுர்ஹுஃ மா தே சம்போஸ்வ கர்மணி யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்ஜய சித்ர சித்யோதமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே நூரேண வ்யவரம் கர்ம புத்தி யோகா தனஞ்ஜய புத்தௌ சரணமன் விச்ச பராபரஹேதவஹ புத்தி யுத்தோதமாத்திஹ உபே சுக்ருத துஷ்க்ருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்ம சுகௌஷலம் கர்மஜம் புத்தி யுக்தாஹி ஃபலம் த்யக்த்வா ஹனீஷிணஃ ஜன்ம பந்த விநிர்முக்தாஹ ஃபலம் கச்சந்த்ய நாமயம் யதா தே மோஹ கலிலம் புத்தேர்வதிகரிஷ்யதி ததா வந்தாசி நிர்பேதம் ஸ்ரோத்ரபயசிரக்ஷதஸ்ய ச சித்திவிப்ரதிபன்னார்த்தே யதா ஸ்ராஸ்யதி நிஷ்சலா சமாத்மாவசனா புத்திஹ ததா யோகமபாப்ஸ்யசி விஷயா விநிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினம் ரஸமஜம் ரஸோப்யஸ்ய பரம் திஷ்வா நிவர்த்ததே யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சிதஃ இந்திரியாணி ப்ரமாதீனி ஹரந்தி ப்ரஸபம் மனஃ தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஃ வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய ப்ரஜ்ஞா ப்ரதிஷ்டிதா ஜாயதோ விஷயான் பும்ஸஃ சம்பஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்ஜாயதே காமஃ காமாத் க்ரோதோபிஜாயதே க்ரோதாத் பவதி சம்மோஹஃ சம்மோஹாத் ஸ்மிருதி விப்ரமஃ தஸ்மாத் யாய புத்திநாஶஃ புத்திநாஶாத் ப்ரநஶ்யதி ராக த்வேஷ வியுக்தைஸ்து விஷயாதிந்திரியைஸ்த ஆத்மவஶ்யை விதேயாத்மா ததாதமதிகச்சதி ப்ரசாதே சர்வதுக்ஃ஖ானாம் ஹானிரஸ்யோபஜாயதே ப்ரசன்னசேதஸோ ஹ்யாஶு புத்திர் பார்வதிஷ்டதே நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந சாயுக்தஸ்ய பாவனா சசா பாவன்யதாஶாந்திஹி அஶாந்த்யஸ்ய குதஃஸுகம் இந்திரியாணாம் விசரதா யன்மனோபிவிதீயதே ததஸ்ய ஹந்தி ப்ரஜ்ஞா வாயுர்நாபமிவாஹசி தஸ்மாத் யஸ்ய மஹாபாஹோ நிகிருஹீதானி சர்வஶஃ இந்திரியாணீந்திரியார்த்தேப்யஃ தஸ்ய ப்ரஜ்ஞா ப்ரதிஷ்டிதா யாஷாம் சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகர்த்தி பூதானி சாநிஷா பஷ்யதோ முனேஹ ஆபூர்யமானாம் அசத ப்ரதிஷ்டம் சமுத்ரமாபம் ப்ரவிஷந்தி யத்வத் தாத்வத் காமாயம் ப்ரவிஷந்தி சர்வே சசாந்தி மாப்னோதி ந காமகாமே விஹாய காமாய சர்வான் புமாஶ்சரதி நிஸ்ப்ருஹஃ நிர்மமோ நிரஹங்காரஃ சசாந்திமதிகச்சதி ஏஷா ப்ராஹ்மே ஸ்திதோ பார்த்தஃ நைனம் ப்ராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வா சாமந்த காலேபி ब्राह्मनिर्वाणमोक्ष्यति ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे साङ्ख्ययोगो नाम द्वितीयोऽध्यायः हरिः ओम्।
Namaste to all. I will be singing the song Sharade Karunanidhe, which is written by Shri Shri Chandrasekhar Bharati Swami Mahaswami. Sharade Karunanidhe Sakalanavamba Sadajanan, Sharade Karunanidhe Sakalanavamba Sadajanan, Charanadi Magita Vaibhava Purita Akhila Diktate, Sharade Karunanidhe Sakalanavamba Sadajanan, Bharma Bhushana Bhushite Vararatna Mauli Virajite, Sharmadayini Karma Mochini Nirmalam Kuru Manasam, Sharade Karunanidhe Hasta Sandhrita Pustaka Chapati Sudha Ghata Mudrike Kastavasti Varnane Chaturakha Chayothava Sharade Karunanidhe Sakalanavamba Sadajanan, Charanadi Magita Vaibhava Purita Akhila Diktate, Sharade Karunanidhe Sakalanavamba Sadajanan, Sharade Karunanidhe. Thank you. அகிலானந்த சந்தாயி மனோக்ய முகபங்கஜம் ஜகத்குரும் ஜகத் பூஜ்யம் வித்யா தீட்சமகம் ஸ்ரயே வித்யதே ஹ்ருதய க்ரந்திர் த்ருஷ்டே யஸ்மின் நிதி ஸ்ருதிஹி ஜகௌ பராபரம் சாந்தம் தம் வித்யா தீட்சமாஸ்ரயே நடத் யான நரங்கேஹி யஸ்ய சாக்ஷாத் சரஸ்வதி நதார்த்தி சமனே தக்ஷம் தம் வித்யாதீட்சமாஸ்ரயே வடமூலம் பரித்யஜ்ய சிங்காத்ரௌ நிவசன்ஹியஹ தத்வம் போதகதே பக்தான் தக்ஷிணாஸ்யம் தமாஸ்ரயே விஷயாசாம் பரித்யஜ்ய வைராக்யம் பரமம் ஸ்ருதாஹ முனயோயத்க்ருபாஜத்தம் வித்யாதீட்சமாஸ்ரயே த்யாவா பூமிஹி ஜனயன் தேவ ஏக இதி ஸ்ருதிஹி யம் வர்ணயதி சர்வேஷம் தம் வித்யா தீட்சமாஸ்ரயே தீரே துங்கா தடி ந்யாயஹ தத்வம் சிஷ்யான் பிரபோதயன் ஆஸ்தே தேசிக ராஜம் தம் வித்யா தீட்சமாஸ்ரயே இர்ச்சம பூர்வம் ஸ்ருதேர்யஸ்து யதா வதவபோதயன் சிஷ்யான் தர்மபதா சக்தான் குருதே தமஹம் ஸ்ரயே சிஷ்யான் தர்மபதா சக்தான் குருதே தமஹம் ஸ்ரயே ந கர்மணான பிரஜயா தனேன த்யாகேன ஐகே அமிர்தத்வமானசுஹு
परे ननाकन्निहितं गुहायां बिभ्राज देदत्यदयो विसन्ति वेदांत विज्ञान सुनिश्चितार्था संन्यास योगाद्यतयः शुद्ध सत्त्वाः ते ब्रह्मलोके तु परा अंतकाले परामृताः परिमुच्यन्ति सर्वे दग्रं विपापं परमेश्वपूधं यत्पुण्डरीकं पुरमद्य सग्गस्तं तत्राभिदग्गं गगनं विशोकस्तस्मिन् यदन्तस्तदुभासितव्यम् यो वेदादुस्वर प्रोक्तो वेदान्तेज प्रतिष्ठिता तस्य प्रकृतिलीनस्य परस्सभेश्वरः श्रीमत्परमहंस परिव्राजकाचार्यवर्य पदवाक्यप्रमाणपारावारपारीन यमनियमासन प्राणायाम प्रत्याहार धारणाध्यान समाध्यष्टाङ्गयोगानुष्ठाननिष्ठ तपश्चक्रवर्ती अनाद्य विच्छिन्नशी शंकराचार्य गुरु परंपरा प्राप्त षड्दर्शन स्थापनाचार्य व्याख्यान सिंहासनाधीश्वर सकल निगमागम सारहृदय सांख्यत्रय प्रतिपादक वैदिक मार्ग प्रवर्तक सर्वतंत्र स्वतंत्र आदि राजधानी विद्यानगर महाराजधानी कर्नाटक सिंहासन प्रतिष्ठापनाचार्य श्रीमत् राजाधिराजगुरु भूमंडलाचार्य ऋष्यशृंगपुरवराधीश्वर तुंगभद्रातीरवासी श्रीमत् विद्याशंकरपाद पद्माराधक जगद्गुरु श्रीमद् अभिनव विद्यातीर्थ महास्वामी गुरु कर कमल संजात श्रीमद् जगद्गुरु श्री भारती तीर्थ महास्वामिनां तत्कर कमल संजात श्रीमद् जगद्गुरु श्री विदुशेखर भारती महास्वामिनां च चरणारविन्दयोः साष्टांग प्रणामान् समर्पयामः। श्री गुरुभ्यो नमः। சிங்கேரி சாரதா பீடத்தின் 35வது ஜெகத்குரு சங்கராச்சாரியாலான ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகளின் 105வது ஜெயந்தி மகோத்சவத்தினுடைய 4வது தினம் இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற தம்பதியினர் திரு பி கே சேஷாதிரிநாதன் மற்றும் திருமதி ராஜலட்சுமி சேஷாதிரிநாதன் அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கின்றேன். அவர்கள் இப்பொழுது சுவாமிஜிக்கு சமர்ப்பணம்
செய்வார். வெகுகாலம் தர்மப்படியில் ஈடுபட்டு சிங்கே ஜெகத்குருவுடைய சேவையை செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு குடும்பம் அவர்கள் இந்த இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பது மிக மிக பொருத்தம். நமது அறங்காவலர் சத்தியபாகீஸ்வரன் அவர்கள் இப்போது அவர்களை கௌரவப்படுத்துவார். சுவாமிஜி அவர்களே, சொற்பொழிவை தொடருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம் வந்தே குரு பரம்பராம் சமஸ்தஜன கல்யாணி நிரதம் கருணாமயம் நமாமி சின்மயம் தேவம் சத்குரும் பிரம்மவித்வரம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத் கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். ஹரி ஓம். கடந்த 3 நாட்களாக கீதையினுடைய 2வது அத்தியாயம் ஸ்தித பிரஜ்ஞ லட்சணம் என்கின்ற பகுதியிலிருந்து ஞானியினுடைய லட்சணங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று அர்ஜுனன் கேட்கின்றான். ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ ஸ்திததி கிம் பிரபாஷேத கிமாசீத விரஜேத கிம். ஒரு ஞானியானவர் எவ்வாறு பேசுவார் அல்லது இந்த உலகோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றார், தனிமையில் இருக்கும்பொழுது அவருடைய லட்சணங்கள் என்ன, எல்லோரோடும் தொடர்பு கொள்ளும் பொழுதும் அந்த ஞானியினுடைய லட்சணங்கள் என்னன்னு கேட்கின்றார். ஸோ இதுவரைக்கும் பல லட்சணங்கள் பார்த்தோம். ஞானியினுடைய முதல் லட்சணம் ஆத்மன்யே வாத்மனா துஷ்டக ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்சதேங்கிற மாதிரி முதல் லட்சணங்களில் முதல் ஸ்லோகத்தில் 2 லட்சணங்கள் சொல்றார்கள்.
உண்ட நிஷ்காமியத்தா ஞானிக்கு எந்த விதமான ஆசைகளும் இருக்காதுன்னு பார்த்தோம். நேற்று இதை விரிவாக பார்த்தோம். ஆசைகள்னா என்ன, தேவைகள்னா என்னன்னு பார்த்தோம். ரெண்டாவது ஆத்ம சந்துஷ்டி. அப்படி எப்பொழுதும் தன்னுடைய ஆத்ம வஸ்துவிலேயே திருப்தியாக இருக்கக்கூடியவர். அடுத்ததாக எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் கூட அந்த துன்பங்களில் கலங்காவதராகும். சுகங்கள் வரும்பொழுது அந்த சுகங்களில் திளைக்காதவராகும். ராகம், பயம், குரோதம் போன்ற இந்த உணர்ச்சிகள் எல்லாம் வரும்பொழுது அந்த உணர்ச்சிகளால் தூண்டப்படாதவராகும். யாருடைய புத்தியானது ஸ்திரமாக இருக்கின்றதோ அவர் ஞானின்னு பார்த்தோம். மூன்றாவதாக சொல்லும் பொழுது எக சர்வத்திர அனபிஸ்நேக தத்தத் பிராப்திய சுபாசுபம் நாபிநந்தது நத்வேஷ்டி தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. எங்கு சென்றாலும் யாரோடு பழகினாலும் ஞானிக்கு பற்றுதல்னு ஒன்றும் இருக்காது. யூ டோன்ட் கெட் அட்டாச் டு எனிதிங் ஆர் எனிபடி. ஆனால் எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி இருக்கின்றார். எல்லோரிடத்திலும் ஒரு மேலான அன்போடு பழகுகின்றார். பற்று கிடையாது, ஆனால் எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்கின்றார். தத்தத் பிராப்திய சுபாசுபம், அது சுபமாக இருந்தாலும் சரி அசுபமாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை அவ்வாறே எதிர்கொள்கின்றார் என்று பார்த்தோம். அடுத்து எவ்வாறு அவர் அமர்ந்திருக்கின்றார்னு அர்ஜுனன் கேட்டான். கிமாசீத அப்படின்னு எப்படி உட்கார்ந்திருப்பார் அப்படின்னு, எப்படி உட்கார்ந்திருப்பாருங்கிறது தான் இந்த 58வது ஸ்லோகம். நேற்று ஆரம்பித்தோம். யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வசக இந்திரிய சிந்திரியார்த்தேபியக தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. ஸோ யதா எவ்வாறு கூர்மக, கூர்மங்கிறது ஆமை, ஆமையானது அங்கானி சர்வசக சம்ஹரதே. ஒரு ஆமை எவ்வாறு ஒரு ஆபத்து வரும்பொழுது, ஒரு ஆபத்தை உணரும்போது தன்னுடைய அங்கங்களை எல்லாம் உள்ளே இழுத்துக் கொள்கின்றது. உள்ளே இழுத்துக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் ஆபத்து இல்லாத காலங்களில் அதற்காக எப்பொழுதும் இந்திரியங்களை உள்ளே இழுத்துக்கொண்டு ஒரே இடத்துல இந்திரியங்களை எல்லாம் பயன்படுத்தாமல் இருப்பது கிடையாது. ஆனால் எப்பொழுது இந்திரியங்களை தன்னுடைய வசத்தில் வைத்திருக்க வேண்டும், அங்கங்களை தனக்குள் இழுத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறதும் தெரியும். எப்பொழுது அந்த அங்கங்களை கொண்டு செல்ல வேண்டும்ங்கிறதும் அதற்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஞானியானவர் இந்திரியங்களை வசத்தில் வைத்திருக்கும்போது இந்திரிய வசத்தோடு இருக்கின்றார். இந்திரியங்களை எந்தெந்த காரியங்களில் பிரவர்த்திக்க வேண்டும்ங்கிறது அவருக்கு தெரியும். இது முதல் நாள் சொன்ன மாதிரி இந்திரிய பிரவர்த்தியும் அவருக்கு தெரியும், இந்திரியங்களுடைய நிவர்த்தியும் தெரியும். இது ரெண்டையும் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்க போறோம். அதனால அயம், அயம்னு அந்த ஆமை போன்றே இந்த ஞானியானவர். அயம்ங்கிறதுக்கு ஞான நிஷ்டாயாம் பிரவர்த்தக யத்தின்னு ஆச்சாரியர் எழுதுகிறார். ஞான நிஷ்டாயாம் பிரவர்த்தக யத்திய, பூரணமான ஞான நிஷ்டையில் பிரவர்த்திக்கக்கூடிய இந்த யதியானவர் ஆமை போன்றே இருக்கின்றார். நேற்று கூட வள்ளுவருடைய குரல் கூட பார்த்தோம். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்தின். நிறைய திருக்குறளோட கீதையோட ஒத்து போற நிறைய ஸ்லோகங்கள் கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது. ஒரே மாதிரியான கருத்துக்கள், ஒரே மாதிரியான கருத்துக்கள் ஏன் அப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, ஞானிகள் எல்லாரும் ஒரே தளத்தில் இருந்தது, அங்கிருந்தே சிந்திக்கின்றார்கள். அதனால அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கின்றது. அதே போன்று இந்திரியாணி இந்திரியார்த்தேபிய தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. இந்த ஆமை போன்று இந்திரியங்களை இந்திரிய பொருள்களில் இருந்து சம்ஹரத்தை விகாரத்தை ரெண்டு, ஒண்ணு வந்து இந்திரியங்கள். நேற்று நான் சொன்ன ஐந்து விதமான இந்திரியங்கள் இருக்கு, கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், ஐந்து இந்திரியங்கள். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம்னு ஐந்து விதமான விஷயங்கள் இருக்கு. இந்த உலகத்தில் எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு கேட்டால் ஏதோ அநேகம் விஷயங்கள் இருக்கின்றது, அநேகமான பொருட்கள் இருக்கின்றது நினைக்க வேண்டாம். ஐந்தே விஷயங்கள் தான் இருக்கின்றது. அதுலேயும் ஒருவேளை நமக்கு காது கேட்கலன்னா ரொம்ப நல்லது, நாலு விஷயங்கள் தான். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இந்திரியங்களும் இந்திரிய பொருட்கள் ஐந்து தான் இருக்கிறது. இந்திரியசு இந்திரிய ஆர்த்தேபியக, யார் ஒருத்தர் இந்திரியங்களை தன்னுடைய இந்திரியங்களை இந்திரிய பொருட்களில் இருந்து
தமிழ்ல சொல்லும்பொழுது புலன்கள்னு சொல்றோம், பொறிகள்னு சொல்றோம். சில நேரம் புலன்கள் அப்படிங்கிறதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களை சொல்வார்கள், பொறிகள்னு இந்திரியங்களை சொல்வார்கள். வள்ளுவரும் சொல்றாரு, பொறிவாயில் ஐந்தவித்தான்னு. குறள்கள்லாம் நிறைய இருக்கின்றது. இந்த ஐந்து இந்திரியங்களிலிருந்து என்ன பண்றார் அப்படின்னா, இந்திரிய விஷயங்களிலிருந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார். ஆமை மாதிரி. அதனால்தான் நம்ம எப்பொழுதும் எங்கேயாவது சில நேரம் நீங்கள் கோவில்களுக்கு போனீர்கள்னா, பகவானுடைய சன்னதி முன்னாடி ஒரு சின்ன ஆமையினுடைய ஒரு சின்ன சிலா இருக்கும் இங்க. அது நமக்கு என்ன காட்டுறதுன்னா, பகவான் முன்னாடி போய் நிற்கும் பொழுதாவது, அப்பொழுதாவது அந்த க்ஷணமாவது நம்மளுடைய இந்திரியங்களோ நம்மளுடைய மனமோ புத்தியோ வேறு விஷயங்கள் இப்படி சஞ்சலமாய் கொண்டு போகாமல் அந்த நேரத்திலாவது நம்மளுடைய இந்திரியங்கள் எல்லாம் நம்முடைய வசத்தில் இருக்க வேண்டும். அதனாலதான் ஆமை மாதிரி ஆமை இருக்கும். சிவபிரானுக்கு முன்னாடி ஒரு நந்தி ஒருத்தர் இருப்பார், பார்த்திருப்பீர்கள். நந்தியினுடைய பார்வை எங்க இருக்கும்? அவருடைய பார்வை சிவனிடத்தில் மட்டும்தான் இருக்கும், ஏகாக்கிர சித்தமாக இருக்கும். நந்தி தான் ஏகாக்கிர சித்தம். நம்முடைய மனசை எப்படி மாற்றணும்? நந்தி மாதிரி மாத்தணும். அப்ப சிவ தர்சனம் கிடைக்கும். நந்தி யார் வர்றார்கள் போறார்கள்னு திரும்பி என்ன பார்க்கறதே கிடையாது. இங்க பாக்குறது அங்க பாக்குறது இல்லை. கோவிலுக்கு போனோம்னு என்ன பண்ணணும்? நேர பகவானை பார்க்கணும், பகவான் தர்சனம் பண்ணணும், பகவானுடைய சிந்தனை பண்ணணும், அங்கிருந்து நகர்ந்துடணும். அடுத்த வார்த்தைகள் வீணான வார்த்தைகள், அங்கு பேசுவதற்கு இடமே கிடையாது. அது பெரிய சத்சங்கங்களாக இருந்தாலும் சரி, எந்த இடங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இருக்கணும்னு, நந்தி மாதிரி இருக்கணும். ஆனாலும் சில நேரம் நம்முடைய ஜனங்கள் எல்லாம் சிவனை பார்க்கும்போது அந்த நந்தியினுடைய காதுகள் வழியாக பார்ப்பார்கள். காரணம், நந்தி மாதிரி நம்முடைய பார்வை இருக்க வேண்டும், அப்படி ஒருமுகப்பட்ட பார்வையாக இருக்க வேண்டும். இந்திரியாணி இந்திரியார்த்தேபியக தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா அப்படின்னு. அப்படி இந்திரியங்கள் நம்முடைய கட்டுப்பாடில் இருந்துவிட்டால், இந்திரியங்கள் எங்கெங்கும் வளையாமல் இருந்தால் புத்தி என்னாகும்? புத்தி ஸ்திரப்படும் அப்படின்னு. இன்டலெக்ட் பிகம்ஸ் சிங்கிள் பாயிண்டட். எவ்வளவு அழகான ஒரு உபதேசம். ஏன்னா புத்தியை கொண்டுதான் எல்லா காரியங்களையும் தீர்மானிக்கின்றோம். இந்த புத்திங்கிறது நிச்சயாத்மிகா புத்தின்னு சொல்வார்கள். எல்லா விஷயங்களையும் நிச்சயம் செய்யக்கூடியது புத்தி. சம்சயாத்மிகா மனகன், மனதிற்கு எல்லா நேரங்களும் சம்சயங்கள் உண்டு. மைண்ட் ஆல்வேஸ் என்டர்டெயின் டவுட்ஸ். ஆனா புத்திக்கு என்ன கிடையாது அப்படின்னா, புத்தி தான் எல்லாவற்றையும் நிச்சயம் செய்யக்கூடியது, எல்லா முடிவுகளையும் தீர்மானமாக எடுக்கக்கூடியது புத்தி. விவேகம் இருக்கணும் புத்திக்கு. அப்ப இந்திரிய ஒழுக்கம் இல்லாமல், இந்திரியங்கள் நம்மளுடைய கட்டுப்பாடில் இல்லாமல், எது தர்மம் எது அதர்மம், எது நித்தியம் எது அநித்தியம்னு நம்மால் நன்றாக பிரித்து உணர்ந்து கொள்ள முடியாது. அதனாலதான் முதல்ல என்ன சொல்றார், பின்னாடி கூட சொல்வார், மூன்றாவது அத்தியாயத்தில் சொல்லும் பொழுது கூட, ஆதோ இந்திரியாணி நியமிய பரதர்ஷப. சாதனைகளிலே முதல் சாதனை என்ன? ஆதோ. ஆதோனா முதலில் இந்திரியாணி நியமிய பரதர்ஷப. அப்புறம் மனசு புத்தியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதலில் உன்னுடைய இந்திரியங்களை நீ வசத்தில் வைத்திருக்க வேண்டும். விவேக சூடாமணியில் கூட ஆச்சாரியர் அழகாக நிறைய சாதனைகள் கொடுப்பார். அதுல ஒரு சாதனை சொல்வார், யோகசிய பிரதமம் துவாரம் வாங் நிரோதக. யோகசிய பிரதமம் துவாரம், ஒரு உயர்ந்த யோக நிலையை அடைய வேண்டும் என்றால், ஒரு ஆன்மீகத்தினுடைய ஒரு உச்சத்தை அடைய வேண்டும் என்றால், ஆச்சாரியார் நமக்கு சொல்றது பிரதமம் வாங் நிரோதக. முதன் முதல்ல எதை கட்ட வேண்டும் அப்படின்னா, முதல்ல வாயை கட்டணும்னு சொல்வார். அங்க வாய்ங்கிறது வெறும் வாய் மட்டும் இல்லை, உபலக்ஷணம் அது. வாங் நிரோதகங்கிறது உபலக்ஷணம்னு சொல்லுவோம் சமஸ்கிருதத்தில். உபலக்ஷணம்னா அது கர்மேந்திரியங்களையும் குறிக்கிறது, ஞானேந்திரியங்களையும் குறிக்கிறது. ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள். அதனால ஆன்மீக சாதகர்களுக்கு இதையெல்லாம் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லல. இந்திரிய கட்டுப்பாடை பற்றி பார்ப்போம். ஆனா இந்த இந்திரியங்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய வசத்தில் இருக்க வேண்டும். சரி, ஒருத்தர் இந்திரியங்களை எல்லாம் கட்டுப்பாடல இருக்கு, இந்திரிய பொருள்கள் மீது இப்படி அலையாமல், இங்கெங்க இந்திரியங்கள் அலையாமல் கட்டுப்பாடல இருக்கும். அண்டர் சம் சர்க்கம்ஸ்டன்சஸ், ஏதாவது ஒரு கண்டிஷன்ல. ஆச்சாரியர் பாஷ்யத்தில் சொல்லும்பொழுது ரொம்ப வேடிக்கையா சொல்றார், தத்ர ஆத்துரஸ்ய அநாகார தத்ர விஷயான் அநாகரத ஆத்துரஸ்ய அப்பி இந்திரியாணி நிவர்த்தந்தே நது தத் விஷயராகன். ஒருவேளை ஒருத்தருக்கு ரொம்ப ஜுரம் இருக்கிறது,
ஜுரம் இருந்தால் கூட எதை பார்த்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதை பார்த்தாலும் என்ன எவ்வளவு பிடித்தமான உணவுகள் எல்லாம் இருந்தால் நல்ல ஜுரம் வந்தால் என்ன ஆகுறது நமக்கு எதையுமே சாப்பிட முடியாது. சில நேரம் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால் நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய இந்திரியங்கள் எல்லாம் நம்மை அறியாமலேயே ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம், நல்ல ஜுரம் இருந்தால் எதுவுமே சாப்பிட பிடிக்காது அப்படி, எல்லாவற்றின் மேலே நமக்கு ஒரு வைராக்கியம் வரும். அன்னைக்குன்னு பார்த்தா எல்லாருக்கும் உண்டு, வடை இருக்கும், ஒரு பக்கம் வடை இருக்கும், இன்னொரு பக்கம் பாயாசம் இருக்கும், எல்லாருக்கும் நமக்கு பிடிச்ச எல்லா பதார்த்தங்களும் இலையில் இருக்கும். ஆனால் நமக்கு பரம வைராக்கியம் போல உட்கார்ந்துருப்போம், சரி உண்மையில் வைராக்கியம் இல்லை. அன்னைக்கு ஜுரம் இருக்கிறதால் நமக்கு எதை பார்த்தாலும் என்ன தெரியறது, எதை பார்த்தாலும் நமக்கு ஒரு சலிப்பு. அப்போ அந்த ஜுரம் இருக்கிறவர் இந்திரிய விஷயங்களில் பிரவர்த்திக்கலையே, அப்போ அவருடைய புத்தி ஒருமுகப்பட்டு விடுமா? அவருக்கு சிதப்பிரஜ்ஞ லட்சணம் மாதிரி சிதப்பிரஜ்ஞ நிலையை அடைந்து விடுவாரான்னு ஆச்சாரியார் ஒரு கேள்வி கேட்கிறார். ஆனால் இந்திரியங்களை கட்டுப்படுத்துவதால் மட்டுமே, இந்திரியங்களை அடக்குவதால் மட்டுமே உயர்ந்த ஞானத்தை அடைந்து விட முடியாது. ஒரு இந்திரியங்களை அடக்கி மட்டுமே பிரயோஜனம் கிடையாது, அதைத்தான் சொல்ல போறார். அதனால் இந்திரியங்களை அடக்கிறது மட்டும் கிடையாது, அந்த அடக்கிய இந்திரியங்களோடு வசப்படுத்திய இந்திரியங்களோடு ஒன் இஸ் கால்டு சப்டூயிங் அவர் ஓன் சென்சஸ் போல இந்திரியங்களை நம்ம வசத்தில் கொண்டு வரணும். அண்ட் வி ஷுட் எம்ப்ளாய் தோஸ் சென்சஸ் இன் டுவர்ட்ஸ் சம் பர்பஸ்ஃபுல் கோல். அந்த இந்திரியங்களை ஒரு உயர்ந்த லட்சியங்களை நோக்கி என்ன பண்ண வேண்டும், லட்சியங்களை நோக்கி செலுத்த வேண்டும். வெறும் இந்திரியங்களை அடக்கி மட்டும் பிரயோஜனமே இல்லை. ஒரு பையன் அப்பாட்ட வந்து சொல்றான், அப்பா இந்த மார்க் எல்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிடுத்துங்கிறார். அப்பா அவர் ரொம்ப பொறுமையானவர், நீ டிவி பார்ப்பையா, நிறைய டிவி பார்க்கிறியான்னு கேட்கிறார். அவன் நிறைய டிவி பார்க்கிறேன். ரொம்ப மொபைல் போன் பார்த்துட்டே இருக்கிறியா, அவன் பையன் சொல்ற, அவன் ரொம்ப மொபைல் போன் பார்த்துட்டே இருக்கு, இந்நேரமும் வெளியே தெரிஞ்சுட்டே இருக்கிறியா, அது அவன் வெளியில தெரிஞ்சுட்டே இருக்கிறேன். இப்படியே பண்ணிட்டே இருந்தா எப்படி இந்திரியங்கள் எல்லாம் வெளியில போயிட்டே இருந்தால் உன்னால எப்படி பாஸ் பண்ண முடியும், நிறைய மார்க் வாங்க முடியும், அதனால இதெல்லாம் செய்யாத, கட்டுப்பாடோட இருன்னு. ஒரு 6 மாசம் கழிச்சு அடுத்த பரீட்சை வருது, திருப்பி சொல்ற, அப்பா இந்த தடவையும் மார்க்கே வாங்கலங்கிறான். உடனே அப்பா கேட்கிறாரு, நான் சொன்னதெல்லாம் செய்தையா, நான் டிவியே பார்க்கல, நான் போன் செல்போனை தொடவே இல்லை, அப்படி வெளியே யாரோடையும் நான் போகல, நான் அவ்வளவு கட்டுப்பாடோட இருந்தேன். உடனே அப்பா கேட்கிறார், இவ்வளவு கட்டுப்பாடோடு இருந்து உனக்கு மார்க் வரலையான்னு உடனே யோசிக்கிறார். சரி படிச்சையான்னு கேட்கிறார், அதை நீங்க சொல்லலையேங்கிறார். அப்படி இல்லை, இந்திரியங்கள் எல்லாம் கட்டு எல்லாம் இருந்தது, டிவி பார்க்கல, அது அதெல்லாம் சரி, முக்கியமான படிக்கணுமா இல்லையா, நான் சொல்ல நான் படிக்கவே இல்லைங்கிறான். அதனால எல்லாவற்றையும் வசப்படுத்தி கட்டுப்பாடுல வைத்திருந்து பிரயோஜனம் இல்லை, இட் மஸ்ட் பி எம்ப்ளாய்டு ப்ராப்பர்லி. அப்ப அதுக்கு ஒரு உயர்ந்த லட்சியங்களை எல்லாம் கொடுக்கணும். அதனாலதான் இங்க சொல்லும்போது வெறும் இந்திரியங்கள் இந்திரிய விஷயங்களை அனுபவிக்காமல் இருக்கிறதாலேயே என்ன வந்துடாது அப்படின்னா ஞானம்ங்கிறது வந்துடாதுங்கிறதுக்காக இந்த ஸ்லோகம் கூட ரொம்ப அழகான ஸ்லோகம். இந்த 59வது ஸ்லோகம் பார்க்க, விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் த்ருஷ்ட்வா நிவர்த்ததே. பியூட்டிஃபுல் சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ். அவ்வளோ அழகாக நம்மளுடைய மனதை நம்மளுடைய சித்தங்களை எல்லாம் கீதை நமக்கு வந்து அப்படியே அலசி ஆராய்ந்து இதில் சொல்கின்றார்கள். விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினக, தேகினக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா, தேகினகன்னு தேகத்தில் இருப்பவன் அர்த்தம், தேகம் அந்த தேகத்தில் இருக்கிறது, தேகக அஸ்ய அஸ்தி இது தேகினக. யார் ஒருவனுக்கு தேகம்னு ஒன்று இருக்கிறதோ அவனை சொன்ன தேகத்திற்குள் என்ன இருக்கிறது, ஒரு ஜீவாத்மா இருக்கிறது. இங்க ஜீவனை பற்றி சொல்றார், தேகினக அந்த ஜீவனானவன் அந்த ஜீவாத்மா. விஷயா வினிவர்த்தந்தே, இங்க ஒரு அர்த்தம் விஷயா, விஷயான ரெண்டும் ஆச்சாரியார் சொல்லும்பொழுது விஷயான விஷயங்கள்னு பொதுவாக சொல்றோம். இந்த விஷயங்கள்ல இந்திரியங்களையும் குறிக்கின்றது, இந்திரிய பொருள்களையும் குறிக்கின்றது, ரெண்டும் சேர்ந்துதான் விஷயங்கள். என போன ஸ்லோகத்துல இந்திரியசி இந்திரிய அர்த்தம்னு சொல்றாரு இல்லையா, அதே மாதிரி விஷயம் அப்படின்னா வெறும் வெளியில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் கிடையாது, இந்திரியங்களும் சரி வெளியில் இருக்கக்கூடிய இந்திரிய பொருட்களும் சரி ரெண்டுமே. வினிவர்த்தந்தே,
வினிவர்த்தன் தேனா ஒரு மனிதனிடத்திலிருந்து அந்த தெய்வீக இடத்திலிருந்து இந்திரியங்களும் அவனை தொந்தரவு பண்ணாது, இந்திரிய விஷயங்களும் அவனை தொந்தரவு பண்ணாது. வினிவர்த்தன் தேனா விலகி இருக்கிறது அப்படி. இட் டசன்ட் டிஸ்டர்ப் ஹிம். விஷயங்கள் இந்திரியங்களும் இந்திரிய பொருள்களும் ஒரு மனிதனிடத்திலிருந்து விலகி இருக்கின்றது, அந்த மனிதனை தீண்டுவதில்லை தூண்டுவதில்லை. ஒண்டர்ஃபுல், நல்ல நிலையாச்சா இல்லையா? எந்த இந்திரியங்களோட டிஸ்டர்பன்ஸும் நமக்கு இல்லை, எந்த இந்திரிய பொருள்களுடைய தொந்தரவும் நமக்கு இல்லை. எப்பொழுது? நிராகாரஸ்ய தேகினக. அந்த தேகியானவன் நிராகாரஸ்ய அப்படின்னு எதையுமே அனுபவிக்காமல் இருக்கும் பொழுது, திடீர்னு அவனுக்கு ஒரு வைராக்கியம் வருது. நான் எதையும் சாப்பிட போறதில்லை, எதையும் பண்ண போறதில்லை. என்ன அர்த்தம்? எதையுமே அனுபவிக்காத பொழுது அந்த இந்திரியங்களும் இந்திரிய பொருள்களும் அவனிடத்திலிருந்து விலகி இருக்கின்றது. ஒருவேளை இந்திரியங்களும் இந்திரிய பொருட்களும் வேண்டுமானாலும் விலகி இருக்கலாமே தவிர, அடுத்த ஒரு வார்த்தை கீதை என்ன சொல்றது? ரசவர்ஜம் அப்படியே நிப்பாட்டிட்டாரு, அங்கேயே நிறுத்திக்கணும். ரசவர்ஜம், ரசக அப்படின்னா ராகன்னு அர்த்தம். ரசம்னா இங்க ராகம்னு இருக்கிறார். ரசம்னா ராகம், ராகன்னா எக்ஸ்ட்ரீம் அட்டாச்மெண்ட். அந்த விஷயங்களின் மீது இருக்கக்கூடிய பற்று என்ன இருக்கின்றது? வர்ஜித்தம்னா அது அவனை விடுறது இல்லை. ஒரு விஷயத்தை அனுபவிக்காதவனிடத்தில் இருந்து அந்த விஷயங்கள் வேண்டுமானால் விலகி இருக்குமே தவிர, ஏற்கனவே அந்த விஷயங்களை அனுபவித்த சுவைன்னு ஒண்ணு இருக்கிறதா இல்லையா? ரசம், அதுக்கு பேர் தான் தி டேஸ்ட். அந்த சுவைங்கிறது என்ன இருக்கிறது? அது விலகாமல் இருக்கின்றது. ஸோ இந்திரியங்கள் விலகி இருந்து, இந்திரிய பொருள்களிலிருந்து நாம் விலகி இருந்து ரொம்ப பிரயோஜனம் கிடையாது. ஆனா உள்ள என்ன இருக்கிறது? ஏற்கனவே அந்த இந்திரியங்களை அனுபவித்து அந்த சுவைங்கிறது என்ன இருக்கிறது? ஆள் மனதில் இருக்கின்றது. பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறார். வென்எவர் வி எக்ஸ்பீரியன்சிங் எனி ஆப்ஜெக்ட், ஏதோ ஒரு சந்தோஷத்திற்காக ஒரு விஷயத்தை நாம் அனுபவித்து கடந்து போயிடலாம்னு நினைக்கிறோம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவித்து அவ்வளவு சுலபமாக அந்த விஷயத்தை தாண்டியோ கடந்தோ போய்விட முடியாது. ஒரு விஷயத்தை நாம் அனுபவித்த உடனே என்ன ஆறுது? அந்த விஷயத்தினுடைய சுகமானது ஆள் மனதில் சென்று என்ன ஆகிடும்? ஆள் மனதில் பதிந்து விடும். நாம நினைச்சிருப்போம், விஷயத்தை அனுபவிச்சுட்டு இனிமே நமக்கு பயம் இல்லை, இனிமே ஒன்றும் செய்யாது இல்லை. ஆனால் த டேஸ்ட் இஸ் லிங்கரிங் இன் அவர் ஓன் மைண்ட். ஏற்கனவே அதை அனுபவித்திருக்கின்றோமா இல்லையா? அந்த அனுபவித்த விஷயங்களுடைய சுவை என்ன இருக்கும்? அப்படியே கணல் மாதிரி, கங்கு மாதிரி என்ன இருக்கும்? உள்ளே அணையாமல் இருக்கும். கொஞ்ச நாள் வேணா திருப்பி இந்த இந்திரியங்களை பார்க்காத வரைக்கும், இந்திரிய பொருட்களை அனுபவிக்காத வரைக்கும் அது வெளியில வராது. திருப்பி எப்பொழுதாவது அந்த இந்திரிய விஷயங்களை, அந்த இந்திரியங்கள் பார்த்தவுடன் என்ன இருக்கும்? உள்ள இருக்கக்கூடிய அந்த ரசம் என்ன பண்ணும்? சுவை என்ன பண்ணும்? ஏற்கனவே அனுபவிச்சிருக்கிறோம் இல்ல, த டேஸ்ட், அந்த சுவை மீண்டும் இந்திரிய பொருட்களை பார்த்தவுடன் அந்த மனிதன் என்ன பண்ணும்? மீண்டும் அது தூண்டும். அப்ப எதிர் வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த சுவை அழியாமல் இருக்கின்றதோ அது வரைக்கும் நமக்கு என்ன கிடையாது? அது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. இந்திரியங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது முக்கியம் இல்லை. ஆனா இப்படி எவ்வளவு விஷயங்கள் நீங்கள் பிராக்டிக்கலாவே நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் நம்முடைய ஆள் மனதில் இருக்கிறது. இப்ப திடீர்னு டாக்டர் டயபெட்டிஸ் சொல்றாரு அப்படின்னு, உடனே ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு, உடனே இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறோம், இனிமே இன்னையில இருந்து என்ன பண்ண மாட்டேன், நான் ஸ்வீட்டு சாப்பிட மாட்டேன், ஸ்வீட்டா கூட பேச மாட்டோம், யார்கிட்ட இனிமையா கூட பேச மாட்டோம். என்ன டாக்டர் சொன்னதால வி டோன்ட் ஈவன் ஸ்பீக் ஸ்வீட்லி, இனிமையா கூட பேச மாட்டோம். அப்படி ஒரு வைராக்கியம் எடுக்கணும்னு நினைப்போம். ஆனா கரெக்டா அங்க நாம அப்பவும் பார்த்து எப்பொழுது நம்ம ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அப்படி ஒரு தீர்மானம் பண்ணிருக்கணும். அப்பதான் எங்க போனாலும் நம்ம முன்னாடி என்ன வரும்? எங்க போனாலும் நம்ம முன்னாடி கரெக்டா என்ன வரும்? அப்படியே ஜிலேபி பல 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 பலன்னு இருக்கும் அப்படின்னு, அது ஏதோ நோஞ்சான் மாதிரி கூட அப்படி பல பலன்னு இருக்கும் அப்படின்னு. இன்னும் ஒரு பக்கம் என்ன ஆகுது? எதுவும் தொடக்கூடாது. ஆனா உள்ள ஏற்கனவே எவ்வளவு சாப்பிட்டிருக்கோம். அது அந்த சுவை என்ன பண்ணும்? அந்த சுவை இந்திரியங்களை என்ன பண்ணும்? இந்திரியங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு. ஆனா நம்மளால எதை கட்டுப்படுத்த முடியவில்லை? சுவையை கட்டுப்படுத்த முடியவில்லை. த டேஸ்ட் வி ஆர் அனேபிள் டு கண்ட்ரோல். இந்திரியங்களே இல்லை, இந்திரியங்கள் சும்மா தேமையான இருக்கிறது, அது வேடிக்கை பாக்குறது. சரி சரி, ஜிலேபி வந்துடுத்து, உள்ள இருக்கின்ற தேகி என்ன பண்றான்னு பார்ப்போம். இந்திரியங்கள் ஒன்றும் ஜிலேபியில போய் விளறதில்லை, உடனே நாக்கு ஜிலேபியில போய் விளறதில்லை. அப்படி நாக்கு அதுவே தேமையான இருக்கிறது, ஜிலேபி தேமையான இருக்கிறது. ஆனா இந்த தேகியுடைய உள்ள ஒரு சுவை இருக்கிறதா இல்லையா? அது என்ன பண்றது? இட் ப்ரொபல்ஸ் ஹிம்.
சி ப்ரொபல்ட் பை த டேஸ்ட். அதனால தான் ஆச்சாரிய ரொம்ப அழகாக சொல்வார், ஸ்வரசேன பிரவர்த்தகன் அழகான வார்த்தை பாருங்க பாஷ்யத்தில். ஸ்வரசேன எல்லாரும் என்ன, ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய ரசனையினால் உந்தப்படுகின்றார்கள். அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை. ஏன் நிறைய பேர் கீதை கேட்க வரலன்னு நம்ம கேட்க முடியாது அப்படின்னா, அதற்கு என்ன இருக்கணும், அதற்கு ஒரு ரசனை இருக்கணும் உள்ள. ஏற்கனவே ஆள் மனதில் இந்த விஷயங்களில் நல்ல தத்துவார்த்தமான விஷயங்கள கேட்கணுங்கிற ஒரு சுவை இருந்ததுன்னு வைங்க. தெர் இஸ் அ டேஸ்ட் சப்கான்சியஸ் அப்படி. அதனால இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் எப்படி நம்மளுடைய கான்சியஸ் மைண்டும் இந்த சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டும் சேரும் பொழுது அப்படி ஹவு தி கான்சியஸ் மைண்ட் ரியாக்ட்ஸ் டு சப்கான்சியஸ் தாட்ஸ்ங்கிறது ரொம்ப அழகாக சொல்றாரு. எல்லாம் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதனாலதான் எனக்கு ஒரு ஆசையும் இல்லை ஒரு ஆசையும் இல்லைன்னு நம்ம அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. என்ன உள்ள இருக்குன்னு தெரியாது, எந்த சுவை எந்த ஜென்மத்துல உள்ள போய் சித்தத்தினுடைய ஆழத்துல இருக்குன்னு, எந்த விஷயத்தை பார்த்தால் உடனே எப்பொழுது நமக்கு அந்த விஷயத்தின் மீது ஈடுபாடு வருங்கிறது சொல்ல முடியாது. அதனாலதான் எல்லா நேரங்களிலும் ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்றாரு. என்ன ஸ்வரசேன பிரவர்த்தக அப்படின்னு உள்ளிருக்கக்கூடிய அந்த ரசம் என்ன பண்றது, அவர்களை தூண்டுகின்றது. ரசக இந்த ரசம்ங்கிற வார்த்தையில இருந்து ரசிக்ககன்னு ஆச்சாரியர் அழக எழுதியிருக்கிறார். ஸ்வரசேன பிரவர்த்தக ரசிக்க ரசக்ஞக, அவனே தான் நல்ல ரசனை உள்ளவன். ரசனைன்னு சொல்றோமே இந்த ரசனை ரசிகன், இந்த வார்த்தையில எதுல இருந்து வருகின்றது அப்படின்னு, இந்த ரசம்ங்கிற வார்த்தையில இருந்து வருகின்றது. ரசம்னா ராகம்னு சொல்றாரு. சோ அந்த விஷயத்தை பற்றி விஷய ஆசையினுடைய பற்று எங்க இருக்கிறது, உள்ளே இருக்கின்றது. விஷயங்கள் வேண்டுமானால் அதை அனுபவிக்காமல் இருக்கும் பொழுது விஷயங்கள் வேண்டுமானால் விலகி இருக்கலாம். நாளைக்கு வேணா நீங்க பரீட்சை பண்ணி பாருங்க, இனிமே கார்த்தால இருந்து இன்னும் ஃபில்டர் காஃபியை நிறுத்த போறேன்னு ட்ரை பண்ணுங்க. ஒன்றும் வேற பெரிய சாதனையெல்லாம் பண்ணவே வேண்டாம், ரொம்ப பெரிய ஆன்மீக சாதனை சிம்பிளா பண்ணுங்க. ஒரு ஒரு சாதனை பண்ணுங்க, நாளைக்குன்னு பார்த்து உங்க வீட்டில் காஃபி வாசனை பிரமாதமா இருக்கும். எப்ப நீங்க நிறுத்துறீங்களோ, நீங்க காஃபி சாப்பிட்ற வரைக்கும் அதுல பெரிய டேஸ்ட் எல்லாம் இருக்காது. நீங்க சொல்லுங்க, நாளைக்கு போய் நாளையில இருந்து நான் காஃபியை நிறுத்த போறேன்னு சொல்லுங்க. அன்னையிலிருந்து வாசனை எப்படி இருக்கும், வாசனை வந்து பிரமாதமா இருக்கும். நீங்க காப்பியை போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு. நீங்க போய் எட்டியெல்லாம் சமையல் இருந்து எட்டியெல்லாம் பார்க்க வேண்டாம். நல்ல சூடா அந்த காஃபி பொடியில அந்த ஜலம் இறங்கின உடனே கொஞ்சம் சொட்டு சொட்டா விழுந்த உடனே ஒரு வாசனை வரும் அப்படின்னு. போற நம்மள்ட வைராக்கியம் எல்லாம் என்ன ஆயிடும் பார்த்துக்கலாம், ஞானம்லாம் அடுத்த பிறவையில பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் பறந்துடும். இது ஜஸ்ட் எ டேஸ்ட், டேஸ்ட். அந்த சுவை என்ன பண்ணும் அப்படின்னு ஜஸ்ட் அடுத்து சொல்லப்படுறாரு. பரந்தி பிரசபம் மனகன். அதனால எப்பொழுதும் என்ன பண்ண வேண்டும், எந்த ஆசைகள் உள்ள இருக்கிறதுங்கிறது நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாது. அதனால கவனமாக இருக்க வேண்டும். ஞானினாமபி சேத்தான்சின் தேவி பாகவதெல்லாம் படிப்பேன். எவ்வளவு பெரிய ஞானிகளாக இருந்தாலும் அவர்களுடைய மனதை கூட இந்த தேவி என்ன பண்ணுவாள்னா மகாமாயையில கொண்டு போய் போட்டுடுவான். குமாரசம்பவம்னு காளிதாசர் எழுதின எவ்வளவு காவியங்கள் நம்முடைய பாரத தேசத்துல, இவ்வளவு காவியங்கள். குமார சம்பவத்துல ஒரு அழகான காட்சியை ரொம்ப அற்புதமாக ஒரு ஸ்லோகத்தோட காளிதாசர் விவரணை செய்வார். சிவன் தபஸ்ல இருக்கிறார், பரமசிவன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிவபுராணத்துல அந்த கதை தெரியும். தபஸ்ல இருக்கிறார். அப்புறம் உமாதேவி அந்த சிவனை அடையணுங்கிறதுக்காக சின்ன சின்ன வயசுலயே உமா காட்டுக்கு போறார். இந்த உமாங்கிற பேரு அழகான பேர். உமா போகும்பொழுது அந்த மேனா, உமாவுடைய அம்மா மேனா சொல்வார், உமா உமான டோன்ட் கோ டோன்ட் கோன்னு அர்த்தம், உமான போகாதே போகாதேன்னு அர்த்தம். அதுவே உமான எடுத்து, இவ்வளவு சின்ன வயசா இருக்கிறே நீ போகாத தபஸ் எல்லாம் பண்ண போகாதேன் அப்படிதான். ஊ மா மீன்ஸ் டோன்ட் கோ போகாதேன், அதுவே உமைன்னு எடுத்து உமான எடுத்து. சிவபிரானுக்கு தபஸ் பண்ணணும்னு போற சிவன் மகா தபஸ்வி. ஆனா பார்க்கறதுக்கு அம்பாள் அவ்வளவு லட்சணமாக இருக்கிறார். சுவாமி நான் உங்களுக்கு பணிவிடையெல்லாம் செய்யணுங்கிறார். ஒரு தபஸ்வி தனக்கு பணிவிடை செய்யறதுக்கு ஒரு அழகான ஸ்திரீ பணிவிடை செய்தா எப்படி தபஸ் பண்ண முடியும், எவ்வளவு பெரிய தபஸ்வியாக இருந்தாலும். அதுக்குதான் விஸ்வாமித்திர சரித்திரங்கள் எல்லாம் விஸ்வாமித்திரரை குறைத்து சொல்றதுக்கு கிடையாது. விஸ்வாமித்திர சரித்திரம் அவர் பிரம்ம ரிஷி, அதுல ஒரு போர்ஷன் நமக்கு நாம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக, நாம எல்லாம் விஸ்வாமித்திரர்கள் கிடையாது. அந்த விஸ்வாமித்திர சரித்திரத்துல நாம் எவ்வளவு கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மேனகை விஸ்வாமித்திர சரித்திரம் நமக்கு சொல்றார்கள். ஆனா சிவபிரான் பார்க்கிறாரு,
அவ்வளவு தபசு அவரே யோசிக்கிறார் ஒரு நிமிஷம் இந்த ஸ்திரீயை பணிவிடை செய்யறதுக்கு அனுமதிக்கலாமா வேண்டாமான் அப்புறம் சொல்றாரு கண்ணு மூடிக்கிறார் தபஸ் பண்றாரு தாராளமா செய் அம்மா நல்ல பணிவிடை செய் அப்போ காளிதாஸ் ரொம்ப அழகா எழுதுறார் விகார ஹேதௌ சதி ந விக்ரியந்தே ஏஷாம் சேதாம்சி தேயேவ தீரக அழகான வரிபாடு தேயேவ தீரக அவர்கள் தான் உண்மையான தீரர்கள் தீரன்னு சொல்லலாம் நேற்று கூட சொன்ன தீரங்கிற வார்த்தையே ரொம்ப அழகான வார்த்தை வீரங்கிறது வேற வீரங்கிறது பலம் தீரங்கிறது யாரு தியம் ராத்தி இத்தி தீரகன் யார் ஒருவர் எப்பொழுதும் புத்தியிலேயே திளைத்துக் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு தீரம்னு சொல்றோம் இங்க காளிதாசனும் சொல்றார் சயேவ தீரக இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு யார் உண்மையான தீரர் அப்படின்னு எல்லா விஷயங்களை பார்த்து ஓடுறவர் இல்லை எனக்கு கண்ணை மூடிக்கிறது காதை மூடிக்கிறது அப்படிலாம் எல்லா விஷயங்களும் பார்க்கிறதே பயந்து அப்படியே நான் எல்லாம் கட்டுப்பாடோடு இருக்கிறேன் நான் எதையும் பார்க்க மாட்டேன் எதையும் கேட்க மாட்டேன் அது இல்லை வி மஸ்ட் லிவ் இன் த மிட்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லா விஷயங்கள் நடுவில் இருக்கணும் அதான் சொல்றாரு விகார ஹேத்தவ் சத்தியம் மனதில் விகாரங்களை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் இருந்தாலும் அத்தனை விஷயங்களுக்கு நடுவில் நாம் இருந்தாலும் ந விக்ரியந்தே ஏஷாம் சேதாம்சி யாருடைய மனமானது விகாரத்தை அடைவதில்லையோ விகாரத்தை ஏற்படுத்தாத பொருள்கள் எல்லாம் இருக்கும் பொழுது விகாரம் அடையாமல் இருக்கிறது வேற ஆல் தி டெம்டிங் ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் தேர் நமக்கு சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் என்ன இருக்கிறது நம்மை சுற்றி இருக்கின்றது அப்படி நான் பார்க்க மாட்டேன் கேட்க மாட்டேன் ஆனா எல்லாம் இருந்தாலும் ந விக்ரியந்தே ஏஷாம் சேதாம்சி யாருடைய மனமானது புத்தியானது அந்த விகாரமான விஷயங்களை பார்த்து விகாரம் அடையாமல் இருக்கின்றதோ சயேவ தீரக சரேவ தீர அதுதான் தீரதா அது கவனமாக ஆரம்பத்தில் அதனால்தான் எல்லாம் ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்க கூடாது எதற்கு பயப்படவும் கூடாது இன்னொன்னு வி ஷுட் நாட் டேக் எனி திங் ஃபார் கிராண்டட் ஆல்சோ இதெல்லாம் ஒன்றும் செய்யாது என்ன பண்ண போறது என்ன பண்ண எல்லாவற்றையும் என்ன பண்ணணும் கவனமாக இருக்க வேண்டும் ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க இதை விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரசே தேகன முக்கியமான வார்த்தை என்ன ரசம் வர்ஜம் ரசம் வர்ஜயித்வான்னு எழுதுவார் அந்த டேஸ்ட் போகலைன்னு சொல்றார் விஷயங்கள் வேணா விலகி இருக்கிறது ஆனா என்ன என்ன இல்ல சுவை போகல ஆனா இந்த சுவை எப்ப போகும் இது போகவே போகாதா அப்படின்னு கேட்கிறார் இதுல எவ்வளவு சாதனைகள் இருக்குன்னா போகவே போகாதான்னு சொல்றார் ரசக அபி அஸ்ய அந்த மனிதனுக்கு நாம் சொன்னமல்ல தீரன் சிவபிரான்னு சொல்றோமே அப்படின்னு அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது மன்மதனே போறாரு இல்லையா ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ராவோட போறாரு மதன்குமாரன் பார்ட்டின்னு சொல்லுவோம் பெரிய ஆர்கெஸ்ட்ராவோட போய் சிவபிரான் மட்டும் அவ்வளவு எல்லா அப்சர எவ்வளவு அத்தனை பேர் ஆடுறார்களே அப்படின்னு சுவாமி என்ன பண்ணாரு சும்மா கண்ணை தான் திறந்தாரு அப்படின்னு மன்மதன் பஸ்ம வைட்டானா இல்லையா அவனுக்கு பேர் அனங்கன்னு பெயர் அனங்கன் பஸ்ம வைட்டான் கண்ணை திறந்த உடனே அப்படி அந்த அளவிற்கு என்ன இருக்கிறது அவ்வளவு ஒரு தபோபலம் அவருக்கு இருக்கின்றது நரநாராயண ரிஷிகள் அப்படிதான் தவம் பண்ணிட்டே இருந்தார்கள் அப்படி இந்திரன் நரநாராயண ரிஷிகளுடைய தவத்தை எல்லாம் கலைக்கணும்னு நினைத்து என்ன பண்றார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான பெண்களை அனுப்புறோம்னு அவன் நினைச்சுக்கிறார் விளையாட்டுக்கு சொல்றேன் இது உடனே நரநாராயண ரிஷி பார்த்தார என்ன அனுப்பிச்சிருக்கு எல்லாம் வத்தலா இருக்கு தொத்தலா இருக்குன்னா உன்னால ஒரு நல்ல அழகான அப்சர பெண்கள் எல்லாம் அனுப்ப முடியலையா நானே சிருஷ்டி பண்றேன்னு தொடைய தட்டினாராம் நாராயண ரிஷி அவருடைய தொடையிலிருந்து ஊர்வசி வந்தாராம் அதுக்கு பேர் தான் உரு உருன தொடையிலிருந்து வந்தது நரநாராயண ரிஷிகளுடைய தொடையிலிருந்து வந்தது ஊர்வசின்னு அவர்கள் பார்க்கக்கூடிய இந்த ரூப சௌந்தரியம் இல்லை அந்த ரூபத்திற்கு பின்னாடி என்ன இருக்கிறது இந்த ரூபத்திற்கு பின்னாடி எவ்வளவு சௌந்தரியம் இருக்கு ஒரு முறை குருநானக் இடத்தில் ஒரு பெண் அழகான ஒரு பெண் குழந்தையை தூக்கிட்டு போயிருக்கிறாரு ஏதோ கேட்கறதுக்கா குருநாதர் என்ன பண்ணாரோ அந்த வந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணையே அப்படியே பார்த்துட்டே இருந்தாராம்ட்டு உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கூச்சம் எடுத்துனா இவ்வளோ பெரிய மகான்னார் இவர் ஆசீர்வாதம் வாங்கினது அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாருன்னு உடனே குருநானக் தெரிஞ்சு போச்சு குருநானக் சொன்னாராம் ஒரு படைக்கப்பட்ட வஸ்துவே இவ்வளவு சௌந்தரியமாக இருந்தால் இவ்வளவு அழகாக இருந்தால் இதை படைத்தவன் எவ்வளவு அழகாக இருப்பான் அப்படின்னு இதை யார் சிருஷ்டி பண்ணாலோ அந்த சிருஷ்டி பண்ண அந்த ஈஸ்வரன் எவ்வளவு
எவ்வளவு சுந்தரமாக இருப்பார். அதனால இன்னைக்கு மதுரையிலையும் சுவாமிக்கு பேர் என்ன? சுந்தரேஸ்வரர். இது ஒரு விஷயங்கள்ல இருந்து விஷய சௌந்தரியங்களை விடனா அதை காட்டிலும் என்ன பண்ணணும்? அதை காட்டிலும் மேலான ஒரு சௌந்தரியத்தை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். ஒன்னு விடணும்னா விடுறது மட்டுமில்லை, அதை காட்டிலும் என்ன பண்ணணும்? அதை காட்டிலும் ஒரு உயர்ந்த வஸ்துவை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்க அழகாக சொல்றாரு. ரசகாப்பி, உள்ள இருக்கக்கூடிய அந்த ரசமும் கூட என்ன ஆயிடும்? ஈவன் த டேஸ்ட், தட் லிங்கரிங் டேஸ்ட் ஆல்சோ. அஸ்ய, அந்த ஞானிக்கு, அந்த தீரனுக்கு பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. பரம் திருஷ்டுவான்னு என்ன அர்த்தம்? அந்த பரமாத்ம தத்துவத்தை திருஷ்டுவா. ஒரு முறை நல்ல ஒரு சுவாமியினுடைய தர்சனம் ஆயிடுத்து. இல்ல எந்த நேரமும் என்ன பண்ணணும்? குருவை என்ன பண்ணணும்? குருவை நெஞ்சல உள்ளத்தில் நிறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பரம் திருஷ்டுவா. எப்பொழுது நாம் ஒரு உயர்ந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் பிடித்துக் கொள்கின்றோம், அப்ப என்ன, அந்த கீழான விஷயங்களின் மீது இருக்கக்கூடிய அந்த சுவை நமக்கு போயிடும். கீழான விஷயங்களில் இருக்கக்கூடிய சுவையை விட வேண்டும் அவசியமே இல்லை. டோன்ட் ட்ரை டு கிவ் அப் எனிதிங். இன்ஸ்டெட் ஆஃப் ஹோல்ட் ஆன் டு சம்திங் விச் இஸ் சப்ளைம், விச் இஸ் சோ டிவைன், தெய்வீகமாக இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு வஸ்துவை என்ன பண்ணுங்க? உயர்ந்த வஸ்துவை பிடிச்சிட்டு காலங்காலத்தில் எழுந்து ஒரு சிவன் அபிஷேகம் பண்ணிட்டு கையில அப்படி வச்சு பார்த்தோன்னா மனசு அப்படியே கலங்கிடணும். ஏதோ அவருக்கு பாலால அபிஷேகம் பண்றதை விட, பஞ்சாமிரதத்தால அபிஷேகம் பண்றதை விட ரெண்டு சொட்டு கண்ணீர் அப்படின்னு பகவான் அப்படி இவ்வளவு சுந்தரம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு மூர்த்தி இருக்கும்போது எப்படி விஷயங்கள் எல்லாம் மனம் நாடும்னு? தேங்க் காட். அப்படி எந்த ஒரு விஷயமும் எதையும் பிடிச்சுக்கிறது இல்லை. மனது கூட ஒரு விஷயத்தை அப்படியே பிடிச்சுக்கிறது இல்லை. மைண்ட் இஸ் ஆல்சோ சோ ஃபிளெக்சிபிள். கிரியேஷன்ல பாருங்க, மைண்ட் இஸ் நாட் ரிஜிட். மனதிற்கு என்ன இருக்கின்றது? மனதிற்கு மாறக்கூடிய தன்மை இருக்கின்றது. மைண்ட் கேன் பி டிரான்ஸ்ஃபார்ம்டு, மைண்ட் கேன் பி சேஞ்ச், வி கேன் மேனிப்புலேட் அவர் மைண்ட். தட் பவர் இஸ் ஒன்லி தேர் ஃபார் ஹியூமன். மனிதர்களுக்கு மட்டும்தான் தங்களுடைய மனதை மாற்றக்கூடிய, எண்ணங்களை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் என்ன இருக்கு? வேற யாருக்குமே கிடையாது. நோபடி கேன் டூ தட். பட் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் எண்டோட் வித் தட் பவர். பட் ஹார்ட்லி வி எக்ஸசைஸ் தட் பவர். நம்மளுடைய மனதை எங்க கொண்டு போய்க்கலாம்? எவ்வளவு உயர்ந்த விஷயத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் காலையில் எழுந்து ஹரியும் பரம், உடனே இன்னைக்கு காலையில இட்லியா தோசையான்னு கேட்பாரோம். ஏன்னா அவருக்கு ஹரின்னு உடனே மனசு உடனே சமாதியிலே நின்றுடுமா? அப்படியே இருந்துடக்கூடாது, லௌகிக விஷயத்துக்கு வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவார்? உடனே இன்னைக்கு காலையில சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டுப்பாரு. அவர்களுக்கு மனதை உயர்ந்த விஷயங்களிலிருந்து கீழே கொண்டு வருவது அவ்வளவு சிரமமாக இருந்திருக்கிறது. நமக்கு கீழே இருந்து மனதை உயர்ந்த விஷயங்களுக்கு கொண்டு போறது ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் இட் இஸ் நாட் இம்பாசிபிள். இட் இஸ் நாட் இம்பாசிபிள். ஸ்லோலி ஸ்லோலி மைண்ட் இஸ் சச் எ வண்டர்ஃபுல் திங். அப்படி மனசு மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் கிடையாது. நீங்க மனசுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ மனசு அதுவாக மாறிடும். மனசு சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தார்னு சொல்றாரு. எல்லா சித்தர்களும் சிவலோகத்தை எங்கே பார்த்தாரு? சித்தத்திலே பார்த்தாரு. சித்தம் ஒரு அருமையான, நீங்க என்ன விஷயத்தை கொடுக்கிறீர்களோ, நம்மளுடைய கனவுகள் எல்லாம் கூட பாருங்க, நாம என்ன விஷயங்களை பார்த்துட்டே இருக்கிறோம், எதை அதுதான் கனவுகளா? எப்ப பார்த்தாலும் பகவான் ஸ்மரன். கனவுல கூட என்ன வருவார்? கனவுல கூட என்ன இருக்கும்னா பகவான் தரிசனம் தான் கிடைக்கும். அப்போ ஒரு விஷயத்தை விலகி இருக்கிறதால மட்டுமே நாம் அந்த விஷயத்தை ஜெயிச்சிட முடியாது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய அந்த ரசம், இந்த விஷய சுகங்கள் இருக்கிறதா இல்லையா, அந்த டேஸ்ட், அது போகணும்னு என்ன பண்ணும்? வி ஷுட் ஹோல்ட் ஆன் டு சம்திங் ஹையர். ஏ சிம்பிள் சாதனை என்ன அப்படின்னா, டோன்ட் ஃபைட் வித் யுவர் ஓன் சென்சஸ், டோன்ட் ஃபைட் வித் யுவர் ஓன் வாசனாஸ், டோன்ட் ஃபைட் வித் யுவர் டெண்டன்சிஸ். இதோட சண்டை பிடிச்சி இதை விடணும் விடணும் விடணும்னு இதை விடுறதுக்கு போராடுறதை விட இன்னொன்னு பிடிச்சிக்கன்னு சொல்றாரு. வேளாண் ஒன்று பிடிச்சுட்டோம், இது தானாகவே என்ன ஆயிடும்? உயர்ந்த ஒன்றை பிடித்துக்கொள்ள பிடித்துக்கொள்ள இந்த கீழான விஷயங்கள் என்ன ஆயிடும்? அதுவே தானாகவே போகும், தானாக போயிடும். தானாக புரியுது. இப்ப நல்ல ஒரு துணியை நல்லா துவைச்சிட்டு நம்ம ஈரமா இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு பிரவச்சனம் பண்ணிட்டே இருக்க வேண்டாம். சீக்கிரம் காயணும், சீக்கிரம் காயணும், சீக்கிரம் காயணும் சொன்னா காஞ்சிடுமா? ஒண்ணு வேண்டாம், கொண்டு போய் வெயில்ல போட்டா என்ன ஆயிடும்? கொண்டு வெயில்ல போட்டா தானா காஞ்சிடும். அதே மாதிரி மனசை கொண்டு போய் என்ன பண்ணும்? குருவினுடைய பாதத்திலேயோ ஈஸ்வரனுடைய பாதத்திலயோ என்ன பண்ணும்? ஆனா நமக்கு லட்சியம் உயர்ந்ததாக இருக்கணும். எனக்கு ஆத்ம ஞானத்தை அடையணும், பரமாத்ம தத்துவம் தெரியணும், நமக்கு ஈஸ்வர தர்சனம் ஆகணுங்கிற அந்த லட்சியத்தோடு நம்மளுடைய மனதை
சிவானந்த லகரியிலே படிச்சிருப்பீர்கள் நீங்கள். சிவானந்த லகரியிலே ஆச்சாரியர் அவளாசர் பகவான் என்னுடைய மனசு குரங்கு மாதிரி இருக்கிறது. தொத் அதீனம் குருத்துவா, என்னாலேயே ஒன்று ஆச்சாரியரே சொல்ல, அந்த மனசை என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி கொண்டு போய் உன்னுடைய பாதத்தில் அந்த மனசை உங்ககிட்ட கொடுத்துட்றேன். தொத் அதீனம், நீ அந்த மனசை எடுத்து என்னுடைய மனசு நீ சரி பண்ணி என்ன பண்ணு எனக்கு கொடுன்னு கேட்கிறார்கள். வாட் இஸ் நாட் பாசிபிள் பை டிவோஷன் அப்படின்னு, குரு பக்தியால் முடியாதது என்ன இருக்கிறது? அதுதான் ஞானத்தை கொடுக்குது. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே அப்படின்னு, இந்த மேலான ஒரு விஷயத்தை பார்த்தால் அது நிவர்த்தி ஆயிடும்னு சொல்றாரு. இப்போ அடுத்த பாடல் என்ன? இட் இஸ் அ காஷன், ரொம்ப அழகான ஸ்லோகம். காஷன், கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை. அப்படி எல்லாவற்றையும் ஜெயித்து விட்டோம்னு ஒரு இருமாப்பில் இருக்கக்கூடாதுன்னு. அதனால எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் என்ன பண்ணுறார்கள், எப்பொழுதும் பணிவோடையே இருக்கிறார்கள். ஏன்? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாவற்றையும் அவதார புருஷர் ராமர் அவரே வாலியை ஒன்று எதிர்க்கு நின்று கொல்லலை. அப்படி போனால் என்னங்க பாதி பலம் வரும்னு தெரியறது. அப்படி மறைஞ்சிருந்து தானே கொள்றாருன்னு சொல்றோம். அதே மாதிரி இந்திரியங்களுக்கு எதிர்க்குன்னு தான், இந்திரியங்களை ஜெயிச்சிடலான்னு நம்ம போய் எதிர்க்கு போய் நின்ன உடனே அது நம்முடைய பாதி பலத்தை எடுத்துட்டோம். இப்போ அதனால எதற்கு எதுவுமே என்னை ஒன்றும் பண்ணாதுன்னு எதிர்க்க போய் என்ன பண்ணக்கூடாது, நிற்கக்கூடாது. அதனால ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை. அப்படி இந்த பாடல் நமக்கு இது சிதப்பிரஜன லட்சணம் இல்லை, சிதப்பிரஜனோட லட்சணத்தை சொல்லிட்டு இந்த பாடல் அடுத்த ரெண்டு மூணு பாடல்கள் நமக்கு சாதனைகளை சொல்றார். நல்ல ஆன்மீக சாதனைகள் செய்பவர்களுக்கு என்ன பண்ணணும், எவ்வளவு கவனமாக இருக்கணுங்கிறத சொல்றார். பார், 60வது ஸ்லோகம் பார். யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்சிதஹ இந்திரியாணி ப்ரமாதீனி ஹரந்தி ப்ரஸபம் மனஹ. ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றார் சுவாமி. பகவானுக்கு தெரியாதுன்னு, அவர் தான் இதெல்லாம் சிருஷ்டி பண்ணவர். அப்படி ஹி நோஸ் ஆல் தி மெக்கானிசம் ஆஃப் தி சென்சஸ் மைண்ட் இன்டலெக்ட், அதெல்லாம் என்ன பண்ணுங்கிறது அவருக்கு தெரியாதா? இன்னொன்னு நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது, நாமே நினைக்கிற கட்டுப்படுத்த முடியாதுன்னு அவர் ஏன் உபதேசம் பண்றார்? முடியுங்கிறதால தானே சொல்றாரு. முடியாதுன்னு அவர் இவ்வளவு உபதேசமே பண்ண மாட்டாரு. சொல்றாரு, ஹே கௌந்தேய. கௌந்தேயங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. ஒன்று, குந்தியினுடைய புத்திரன் அர்த்தம். குந்தி எல்லாருக்குமே தெரியும், குந்தி மாதிரி ஒரு ஸ்திரியை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இப்பொழுது சதாசர்வ காலமும் என்ன கிருஷ்ணருடைய தியானத்தில் பகவத் தியானத்திலே இருந்தவள் குந்தி. தெரியும் இல்லையா அவங்களுக்கு? பகவான் இடத்துல பிரார்த்தனை, குந்தி பிரார்த்தனை செய்து எனக்கு கிருஷ்ணா எனக்கு எப்பொழுதும் கஷ்டத்தை கொடுன்னு கேட்டாள். ஏன்னா உன்னை நினைச்சுட்டே இருக்கலாம், எல்லாம் சுகமாக இருந்தால் நினைக்கவே மாட்டோம் பகவான். அப்படி சுகத்துல பகவான நினைக்க மாட்டோம். சுகே முக்கியந்தி ஜந்தவகன் தான் தர்மர் சொல்றார். எனக்கு கஷ்டத்தை கூட, ஏன்னா எப்பொழுது உன்னை நினைச்சுட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட குந்தி பரம பக்தே. இன்னொரு அர்த்தம் குந்த, குந்தன்னு ஷார்ப் இன்டலெக்ட் அர்த்தம். ஷார்ப் இன்டலெக்ட், எ சிங்கிள் பாயிண்டட் இன்டலெக்ட், ஒருமுகப்பட்ட புத்தி. கௌந்தையன் யார் அப்படின்னு, ஒருமுகப்பட்ட புத்தியை உடையவன் அப்படின்னு. ஒரு முமுக்ஷுவனுடைய லட்சணம். ஒரு முமுக்ஷு எப்படி இருக்கு? சீக்கிர ஆஃப் தி நாலேஜ். முமுக்ஷுன்னு சொல்றமே ஜிக்னாசுன்னு சொல்றோம். அவர் எப்படி இருக்க? கௌந்தேய, கௌந்தேயன்னு ஒன்று குந்தியின் மகன் இல்லைன்னு, அப்படி கூர்மையான புத்தியை உடையவன் அர்த்தம். கூர்மையான புத்தியை உடையவன். எத்தத்தக அப்பி, எத்தத்தக ஆக்சுவலி அது எத்தமானகன்னு வரணும், பட் நாம கிராமட்டிக்கல் மிஸ்டேக்லாம் கண்டுபிடிக்க கூடாது. ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? எத்தத்தக, எத்தத்தகன்னு முயல்பவனாக இருந்தால், எவ்வளவு முயற்சி செய்பவனாக இருந்தால். They are not talking about ordinary people. சாதாரணமானவர்களை குறித்து கூட சொல்லல. The one who is putting forth all effort sincerely, a sincere seeker. எத்தத்தக, there are so many people. They seek this truth sincerely. எத்தத்தக அப்பி. புருஷஸ்ய விபஸ்சிதக, ரெண்டாவது. புருஷஸ்ய மனிதர்களிலேயே விபஸ்சிதக, he is quite intelligent also. He is not an ignorant person. Sometimes ignorant is different. Here he is not ignorant. He is quite intelligent. That means he is well versed in all scriptures. All shastrangalaiyum padithavar. Ella theriyum avarku. Edhum theriyadhadilla. Todarndhu aanmeega sadhanaigalai seiyakkoodiyavar. Nariya shastrangalai granthangalai ellam padithavar. Eppozhum satsangathile irukkakoodiyavar dhaan.
எப்படிப்பட்ட முமுக்ஷு பாருங்க, ஐடியல் பர்சன், ஐடியல் சீக்கர். ஆனால் தான் எத்தத்தக அப்பி புருஷஸ்ய விபச்சிதன்ட்டு பக்கத்தில் பக்கத்தில் போயிடும். விபச்சிதக எத்தத்தக புருஷஸ்ய அப்பி, அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட இந்திரியாணி பிரமாதீனி, இந்திரியாணி அப்படிப்பட்டவர்களுடைய இந்திரியங்கள் கூட என்ன இருக்கும், பிரமாதீனி. பிரமாதீனின்னு என்ன அர்த்தம், பிரமதன ஷீலானி. ஆச்சாரியர் எழுதும்பொழுது பிரமதன ஷீல், மதன மதனம்னா தெரியுமா, மதனம் தெரியுமா இல்லையா, மதனம்னு என்னத்த கடையிறது, கடையிறது மத்து மத்துன்னு சொல்றோம், அதான் சமஸ்கிருதத்தில் மதனம், சமுத்திர மதனம்னு சொல்ற, சமுத்திரத்தை கடைஞ்சார்களா இல்லையா. அதுமாரி பிரமதனானி, பிரமதனானின்னு பிரகர்ஷேன மதனாதி, இந்த இந்திரியங்கள் என்ன பண்ணிடும், ஒரு நொடியில எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் இந்த இந்திரிய விஷயங்கள் எதிரில் வந்து நின்றால், தீரர்களாக இல்லாவிட்டால், எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் முயற்சி செய்பவர்களாக இருந்தாலும் கூட ஒரு நொடியில ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு க்ஷணத்துல என்னிடும், ஒரே க்ஷணத்துல இந்திரியாணி பிரமாதீனி, இந்திரியங்கள் தேர் சோ டர்புலன்ட், ஒரு நிமிஷத்துல இந்திரியங்களை ஒரு கலக்கு கலக்கிடுங்கிறார். கலக்கிறதோடு மட்டுமில்லை, அந்த இந்திரியங்கள் என்ன பண்ணுவான், அது மட்டும் கலக்காது, அது கூடவே என்ன சொல்ற, மனசையும் சேர்த்து பிரசபம் மனக ஹரந்தி, மனக ஹரந்தி, மனதை என்ன பண்றது, மனதை இழுக்குமாம் இந்திரியங்கள். பிரசபம் அப்படின்னா பலவந்தமாக, அது மனதையும் சேர்த்து பலவந்தமாக இழுத்து விடும். அந்த மனசு என்ன பண்ணும், புத்தியும் சேர்த்து இழுத்துடும் பாருங்க. அப்புறம் இந்திரியங்கள் என்ன பண்றது, மனசையும் இழுத்து புத்தியும் இழுத்துதுன்னு என்ன, அந்த மனிதனுடைய எல்லா விவேகமும் ஒரு ஒரு க்ஷணத்துல என்ன ஆயிடுது, ஒரு க்ஷணத்துல போயிடுறதுன்னு சொல்லி எவ்வளவு உதாரணங்கள் இதிகாச புராணங்கள்ல நாம படிக்கிறோம், எவ்வளவு உதாரணங்கள் படிக்கிறோம் ஒரு நிமிஷத்துல. அப்படி வி ஷுட் நாட் டேக் யூனோ கிராண்டட் ஆல் தி சென்சஸ். குருதேவர் சுவாமி சின்மயானந்தர் ரொம்ப அழகாக, ரொம்ப வேடிக்கையாக, ஆனா ரொம்ப அழகாக சொல்வார். ஒரு பக்கம் இந்திரியங்கள் அப்படி, இன்னொன்னு மனஸ், இன்னொன்னு புத்தி. நீங்க சுவாமிஜியோட லெக்சர் கேட்டா ஒரு அழகான பிஎம்ஐ சார்ட்டே போட்டு வச்சிருப்பார். முதல்ல ஓம்னு ஒன்னு இருக்கும், வாசனைகள் இருக்கும், பாடி மைண்ட் இன்டலெக்ட் இருக்கும், பர்சீவர் ஃபீலர் திங்கர் ஆப்ஜெக்ட்ஸ் எமோஷன்ஸ் தாட்ஸ்ன்னு அழகா ஒரு சார்ட்டே போட்டு அழகா சொல்லுவார். அவர் ஒரு பக்கம் இந்திரியங்கள் இருக்கு, அதான் பாடின்னு சொல்றாரு, அதுலதான் எல்லா இந்திரியங்களும் தேகத்துல இருக்கு. அப்புறம் ஒரு மனசு இருக்கு, புத்தி இருக்கு, மேல என்ன இருக்கு, இந்த வாசனைகள்னு ஒண்ணு இருக்கும், அந்த வாசனைகள் தான் ரசவர்ஜம், இந்த வாசனைகள் இருக்கும். நாம எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் எவ்வளவு வேண்டாம் வேண்டாம் அந்த வாசனைகள் என்ன பண்ணும், வாசனைகள் முதல்ல இந்திரியங்களை தூண்டும். ஒரு விஷயம் வேண்டாம்னு முதல்ல சுவாமிஜி சொல்வார், புத்தி சொல்லும் நோ நோ அப்படின்னு, ரொம்ப அழகா இன்டலெக்ட் வில் சே நோ நோ, வேண்டாம் வேண்டாம். சில சமயம் புத்தி சொல்லும் இல்லையா, எல்லாருடைய புத்தி எவ்வளவு தடவை சொல்லியிருக்கும், இது வேண்டாம் இது வேண்டாம். உதாரணத்திற்கு பகவத்கீதைக்கு போக வேண்டாம்னு சொல்லணும், அதை கேட்காதீங்க. பகவத்கீதை கிளாஸுக்கு போக வேண்டாம் அதை கேட்கக்கூடாது, இது வேண்டாம் இந்த விஷயங்கள் வேண்டாம் வேண்டாம்னு என்ன பண்ண விட்டு, புத்தி வில் சே தட் நோ நோ. ஆனா மனசு என்ன பண்ணுமா, பிளீஸ் பிளீஸ்மா, இந்த ஒரு தடவை மட்டும், இந்த ஒரு தடவை மட்டும் தயவு செய்து அப்படிங்குமா. இந்திரியங்கள் சொல்லுமா, கமான் கமான் கமான், வா வா வா. So there is always a tug of war. Intellect says no, no, not. Mind says please, please, please. Senses will say come on, come on, come on. கடைசியில் யார் ஜெயிக்கிறார், கடைசியில் யார் ஜெயிக்கிறார், அநேக நேரங்கள் என்ன இருக்கு, இந்திரியங்கள் தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்கின்றது. இந்திரியங்கள் காரியங்களே, அது என்ன பண்றது, மனசையும் புத்தி என்ன பண்றது சேர்த்து, தான் மட்டும் போனா பரவாயில்ல, அது தனியா போகாது இந்திரியங்களும், அது மனதையும் புத்தியும் சேர்த்து என்ன பண்றது, சேர்த்து இழுத்துக்கொண்டுதான் என்ன பண்றது, இழுத்துக்கொண்டே போகின்றது. அதனாலதான் சொல்றாரு, இந்திரியாணி பிரமாதீனி அரந்தி பிரசபம் மனக அப்படி. சம்வேர் என்ன பண்ணணும், சம்வேர் வி ஹவ் டு லேர்ன் டு சே நோ, சொல்றது மட்டும், அதிலேயே நாம எப்படி இருக்க வேண்டும், அதிலேயே உறுதியாக இருக்க வேண்டும். இப்போ உடனே பகவானே இப்படி சொல்லிட்டாரு, இந்த ஸ்லோகத்தை வேற மாதிரியும் படிக்கலாம். இப்போ பகவானே இப்படி சொல்லிட்டாரு, எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் எவ்வளவு சாதனை செய்பவர்களாக இருந்தாலும்
அவர்களுடைய இந்திரியங்கள் மனதோடு சேர்த்து என்ன பண்ண போறது, இழுத்துட்டு தானே போக போறது. அப்ப இந்த இந்திரியங்களை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அப்ப இந்திரியங்களை கட்டுப்படுத்தி என்ன பிரயோஜனம்? வி கேன் கம் டு தட் கன்க்ளூஷன் ஆல்சோ. அவரே சொல்லிட்டார், எவ்வளவு படிச்சவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சாதனை பண்றவனா இருந்தாலும் சரி, இந்திரியங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அது மனசையும் புத்தியும் சேர்த்து என்ன பண்ணும், சேர்த்து இழுத்துடும். அப்ப இந்த கட்டுப்படுத்தி என்ன பிரயோஜனம்? Then we will come to the conclusion that it is impossible to control the senses. இந்திரியங்களை கட்டுப்படுத்தவே முடியாதுன்னு ஆச்சாரியர் எழுதுறார். அப்படி நினைத்து விடவும் கூடாது. One should strive to exercise, you know, strive to control his senses. முயற்சி செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், முயற்சி செய்யணும். பின்னாடி சொல்லுவார், க்ஷணைகி க்ஷணைகி உபரமேத்னு சொல்லுவார். க்ஷணைகி, இதுல எதுவும் அவசரப்படக்கூடாது, இது அவசரமே படக்கூடாது. சுவாமிஜி ரொம்ப அழகாக சொல்வார், ஸ்பிரிச்சுவல் அன்போல்ட்மெண்ட் இஸ் நாட் ரெவல்யூஷன் சொல்வார். ஸ்பிரிச்சுவல் அன்போல்ட்மெண்ட் இஸ் எவல்யூஷன் சொல்வார். இட் இஸ் நாட் ரெவல்யூஷன். ஒரே நாள்ல இன்னைக்கு அப்படியே சில பேருக்கு திடீர்னு ஒரு வைராக்கியம் வரும். ஏதோ ரெண்டு நாள் எவ்வளவோ புஸ்தகங்கள் படிக்கிறோம், நிறைய இந்த புஸ்தகங்களை படிச்சு நிறைய என்ன இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம் சொல்லுவார். கண்ணு உடனே அப்படியே திரு இங்கிருந்து குண்டலின் இங்க கொண்டு போய் வச்சிடலான்னு சொல்லுவார். அதெல்லாம் அவ்வளவு ஈஸியா, அதுக்குள்ள எவ்வளவு யம நியமங்கள் ஆசனங்கள் பிராணாயாமங்கள் தார எவ்வளவு சொல்லி இருக்கிறார்கள். அதெல்லாம் அவ்வளவு சொல்ல ஏதோ சி வி ஷுட் நாட் வயலண்ட்லி டூ எனி திங். கண்ட்ரோல் ஆஃப் தி சென்சஸ் த்ரூ வயலண்ட் மெத்தட் இஸ் ஆல்சோ ராங். வி ஷுட் டூ இட் ஜென்ட்லி. அதுக்கு தான் ஒரு குரு வேணும்னு எதுக்கு சொல்றோம். ஒரு குரு இருந்தால் நமக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலே கொடுப்பார். எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸும் வயலண்டா இருக்கக்கூடாது, இட் ஷுட் பி சோ ஜென்டில். அதனால ஸ்பிரிச்சுவல் அன்போல்ட்மெண்ட்ங்கிறது என்ன கிடையாது, இட் இஸ் நாட் ரெவல்யூஷன். இது ஒரே நாள்ல நடக்காது, இட்ஸ் எவல்யூஷன். அப்படி கொஞ்சம் க்ஷணேகி க்ஷணேகி இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப புத்தியா துருதி குருகித்தையா ஆத்மசம்ஸ்தம் மனக்கிருத்துவா ந கிஞ்சித் அபி சிந்தையே. கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய எஜுகேட், இப்படி சத்சங்கங்கள் இருந்து நல்ல சாதுக்களோடு இருந்து அவர்களோடைய பழகி அந்த கூட்டத்திலே இருந்து அவர்களிடத்துல நிறைய கேள்விகள் கேட்டு, கீதையில பகவான் சொல்றத தத்வித்தி பிரணிபாதேன பரிபிரஷ்னேன சேவையா உபதேஷந்தி தே ஜானம் ஞானினக தத்துவ தர்ஷினக. முடியாதது ஒண்ணு இல்லை. அதனால இந்திரியங்களை கட்டுப்படுத்தவே முடியாதுன்னு என்ன பண்ணக்கூடாது, முடிவுக்கு வந்துடக்கூடாது. இந்திரியங்களை கட்டுப்படுத்த முடியும்னு என்ன பண்றார் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. திரும்ப வந்துடா, தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. திரும்பவும் ஸ்தித பிரஜ்ஞனுடைய லட்சணங்களை குறித்து சொல்றார். தஸ்ய அவருடைய புத்தியானது எப்படி இருக்கிறது, பிரதிஷ்டிதா. அவருடைய புத்தியே நிலையாக இருக்கின்றது. யாருடைய புத்தி? தானி சர்வாணி சம்யம்ய. தானி தானின இந்திரியாணி, எல்லா இந்திரியங்களையும், சர்வாணி இந்திரிய பொருள்களோடு சேர்ந்த இந்திரியங்கள் இந்திரிய பொருள்கள் எல்லாம் சேர்ந்த சம்யம்ய. சம்யமம் இஸ் எ டெக்னிக்கல் வேர்டு. இங்க சொல்றது வந்து இந்திரிய சம்யமம் மட்டும்தான் சொல்றாரு. பட் யோக சூத்திரங்கள் எல்லாம் பதஞ்சலி யோக சூத்திரங்கள் எல்லாம் படிச்சோன்னா அதுலலாம் நிறைய விஷயங்கள் இந்த சம்யமங்கிற வார்த்தை எடுத்துட்டு, வித் ரெஸ்பெக்ட் டு டைம், வித் ரெஸ்பெக்ட் டு ஸ்பேஸ், அதெல்லாம் நிறைய சம்யமங்கள்லாம் இருக்கிறது யோக சூத்திரம். இங்க அவ்வளவுக்கு போக வேண்டாம். இந்திரியங்கள் சம்யமம்னு அடக்கிறது இல்லை, இந்திரியங்களை என்ன பண்ணணும், ஜெயிக்கிறது. இந்திரியங்களை நம்முடைய வசத்தில் கொண்டு வருவது, அழகான வார்த்தை. தானி சர்வாணி சம்ய, எல்லா இந்திரியங்களும் என்ன பண்றார், இந்த ஆமை மாதிரி இந்த சம்ய ஆமை அடக்கி இருக்கிறதா இல்லையா, அதே மாதிரி அட்லீஸ்ட் முதல்ல நம்ம தியானம் பண்ணும்போதாவது இதை நம்ம பொதுவாக இல்லைன்னாலும் ஒரு காலையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் உட்கார்ந்து என்ன பண்ண, ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்கணும். எல்லா இந்திரியங்களையும் உள் எழுத்துக்கொள்ள வேண்டும், ஆமை மாதிரி உட்காரணும். தானி சர்வாணி சம்யம், அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் வி ஷுட் ட்ரை, முயற்சி செய்யணும். யுக்த ஆசீத மத்பரக, யுக்த ஆசீத வித் டோட்டல் இன்டகிரேட்டட் மைண்ட், யுக்தக யோகத்தோடு அப்படி என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த லட்சியத்தோட என்ன பண்ணும், ஆசீத. எப்படி உட்கார்ந்து பாரு கேட்ட, கிம் ஆசீத விரஜேத கிம்னு அர்ஜுனன் கேட்டானா, எப்படி உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்க. அவர் இப்படி பத்மாசனத்திலேயோ சிரசாசனத்திலேயோ இல்லை, அப்படி
சர்வாணி இந்திரியாணி சம்யம்ய யுக்த ஆசீத, யுக்தனாக இருக்க வேண்டும். இந்த ஒன்னே கால் மணி நேரம் நம்ம யுக்தர்களாக இருந்தால் பெரிய விஷயம், யுக்தர்களாக அப்படியே இருந்தோம். யுக்த ஆசி மத்பரக மாமேவ பரக எஸ்ய. இங்க பகவான் சிம்பிளா ஒரு சின்ன சொல்றாரு, ஒன்னாலும் வேற எதுவும் முடியலையா, அந்த இந்திரியங்களுக்கு என்ன என்னையே விஷயமா, இந்திரியங்கள் ஏதோ விஷயத்தை தானே தேடுறது, அதுக்கு எப்ப பார்த்தது ஏதாவது விஷயங்கள் வேணுமா இல்லையா அப்படின்னு. வெளி விஷயங்களை காட்டிலும் என்னுடைய விஷயம் மத்பரக மாமேவ பரக, என்னையே உன்னுடைய மேலான லட்சியமாக கொண்டு உட்கார்ந்து பின்னாடி சொல்வார், ஓமித்யே காட்சரம் பிரம்ம வியாகரன் மாமனுஸ்மரன். ஒன்றும் பண்ண முடியாது, உட்கார்ந்துக்கும். எப்பொழுது கவனத்தை நேராக உட்கார்ந்தோன்னு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப சுலபம். நேராக உட்கார்ந்தோன்னு ரொம்ப தலையை குனியக்கூடாது, கொஞ்சம் இதுக்கு பேர் தான் கொஞ்சம் அப்படி நாடி ஏற்றிட்டு கவனத்தை எப்பொழுதும் எங்கே வைக்கணும்னா ஹிருதயத்தில் வைக்கணும், ஹிருதயத்தில் வச்சுக்கணும், ஹிருதயத்தில் வச்சுக்கணும். இந்த அங்குஷ்ட மாத்திர புருஷக மத்திய ஆத்மனை திஷ்டத்தின் உபநிஷத்துக்கள் எல்லாம் சொல்றது, உட்காந்துக்கலாம். ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு சிவ பஞ்சாட்சரி, ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஒரு சின்ன மந்திரம். இங்கே வெறிய ரூபங்கள் எல்லாம் கூட தியானம் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த மந்திரத்துக்குள்ள எல்லாம் பகவானுடைய ரூபங்கள் எல்லாம் அதுலயே அடங்கிடுறது. இல்லைன்னா ஒரு பிரணவ ஜபம் போல பிரணவத்தை, இல்லைன்னா ஏதோ ஒரு மந்திரத்தை எடுத்துட்டு என்ன தானி சர்வாணி சம், இந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கணும், தானி சர்வாணி சம் எம் அப்படி. இந்த கடவுள் இங்கேயும் ரொம்ப தூரத்துல இல்லை அப்படின்னு, கடவுள் எவ்வளவு சுவாமிஜி அழகா சொல்ற, கடவுள் எவ்வளவு தூரத்துல இருக்கிறாருன்னா அலைகள் எல்லாம் ஜலத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறதோ அவ்வளவு தூரம் தான்ங்கிறாரு. அலைகளுக்கும் கடல் ஜலத்துக்கும் என்ன தூரம் இருக்கிறது, அவ்வளவுதான். சோ நியர், சோ நியர், இங்கதான் இருக்கிறார், எங்கேயும் இல்லை, ஹிருதயத்திலே இருக்கிறார். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்யேஷோ திஷ்டத்தி அர்ஜுனர், ஈஸ்வர் எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கிறார். அவர் என்ன பண்ணணும், அது ஒரு சிம் கார்டு மாதிரி உதாரணத்துக்கு சொல்றேன், அது உள்ள இருக்கு, ஆனா என்ன பண்ணணும், அதை ஆக்டிவேட் பண்ணணும். இந்த உடம்புங்கிற போனை சார்ஜ் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய இந்த ஈஸ்வரனுக்கு சிம் கார்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணணும். உட்கார்ந்து என்ன பண்ணணும், தானி சர்வாணி சம்யம்ய யுக்த, உட்காரும்போது ஒரு யோகி மாதிரி உட்காரணும், போகி இல்லை, ரோகி மாதிரி உட்காரக்கூடாது, போகி மாதிரி இல்லை, ரோகியும் இல்லை போகியும் இல்லை, லைக் யோகி. எல்லாருமே யோகிகள் தான், அந்த எல்லாரையும் முனிவர்கள் சொல்றாரு, லைக் யோகியம். பின்னாடி சொல்வார், தஸ்மாத் யோகி பவா அர்ஜுனன், எவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங் அர்ஜுனனை பார்த்து சொல்வார். ஆகவே அர்ஜுனா நீ யோகி ஆகிவிடுன்னு சொன்ன, தஸ்மாத் யோகி பவா யுக்த ஆசித், அப்படி உட்காரு. வசேகி எஸ்யேந்திரியாணி, இப்படி யார் ஒரு என்னையே உயர்ந்த லட்சியமாக கொண்டு இந்திரியங்களை எல்லாம் ஒருமுகப்படுத்தி, வசேகி எஸ்யேந்திரி, யார் இந்திரியங்களை வசப்படுத்துகின்றார், தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. கொஞ்ச நாள் என்னாகும், இப்படி தியானம் பண்ண பண்ண பண்ண, சாதனைகள் பண்ண பண்ண பண்ண, என்னாகும், மனசும் புத்தியும் என்னாகும், மனசும் புத்தியும் ஒரு நிலைக்கு வருங்கிறாரு. வரும்னு குரு சொன்னா நம்பணுமா இல்லையா அப்படின்னு, குரு சொன்னா நம்பணுமா இல்லையா. இப்ப குருவே சொல்றாரு, தெரிஞ்சுக்கோன்னு தெரிஞ்சுக்கணும், முடியலன்னு சொல்லக்கூடாது, அது குருவுக்கு அவமானம். எவ்வளவோ படிக்கிறோம், இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது, நம்ம எவ்வளவோ படிக்கிறோம், எவ்வளவோ கேட்கிறோம், ஆனா எங்களால முடியல முடியலங்கிறது, இட் இஸ் இன்சல்ட் டு தி குரு. அவர் இருக்காரு, இஸ் கான்ஸ்டன்ட்லி சூப்பர்வைசிங், த குரு இஸ் தேர் ஆல் த டைம். வி ஹவ் டு டூ அவர் டியூட்டி, ஒவ்வொரு நாளும் தவறாமல் என்ன பண்ணணும், உட்கார்ந்துட வேண்டியதுதான், உட்கார்ந்து டெய்லி விடாமல் பண்ண நம்மளுடைய முயற்சி குருவனுடைய அனுகிரகம். இந்த லோகம் அப்படிதான் இருக்கு, தெய்வே புருஷ காரேச்ச லோகோயம் சம்பிரதிஷ்டிதக, இப்படிதான் மகாபாரதம் ஆரம்பிக்கிறதே அப்படிதான் இருக்கு, தெய்வே புருஷ காரேச்ச லோகோயம் சம்பிரதிஷ்டிதக. இந்த உலகம் எதுல நிலைப்பட்டிருக்குன்னா, ஒன்று மனிதனுடைய முயற்சி, இரண்டாவது தெய்வத்தினுடைய அனுகிரகம். ஆனா முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல மனிதனுடைய முயற்சி தான், நாம முயற்சி செய்தால் என்ன பண்ணுவார், தெய்வத்தினுடைய அனுகிரகம் வரும். வசேகி எஸ்யேந்திரியான் தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதம். நம்ம இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்படி இந்திரியங்களை எல்லாம் நம்முடைய வசத்துல கொண்டு வரணும், இப்படி எல்லாம் நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொன்னா, தெர் இஸ் ஆல்வேஸ் மெட்டீரியலிஸ்டிக் தாட். இந்த உலகத்துல கொஞ்சம் அதுதான் சொன்ன, கொஞ்சம் வெளியில போனா இந்த அட்மாஸ்பியரே மாறிடும், அந்த வீதியில் இருக்கிறதுக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காது, நமக்கு வெளியில போன உடனே என்ன அதனுடைய வசத்துல வந்துடும். ஜென்ரலி பீப்புள் வில் சே இந்திரியங்களை அடக்கக்கூடாது அடக்கக்கூடாது சொல்றவர்கள் இல்லை, வி ஷுட் நாட் சப்ரஸ், தெர் இஸ் எ தியரி கோயிங் ஆன், அது சாஸ்திரங்களை சொல்ற மாதிரி இல்லை, இந்திரியங்கள் எல்லாம் அடக்கக்கூடாது, யூ ஹேவ் ஜஸ்ட் எக்ஸ்பிரஸ், யூ ஹேவ் டு பி சோ நேச்சுரல் அப்படின்னு.
சி வாட் எது நேச்சுரல் அதை தான் இங்கே சொல்கிறாரு. அடங்கி இருக்கிறதா நேச்சுரல் எல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரதா இட் இஸ் சோ நேச்சுரல் அப்படி எல்லாம் வசத்தில் இருக்கிறதானே நேச்சுரல் அப்படி பட் அது நமக்கு அந்நேச்சுரலாக இருக்கு. வி ஆல்வேஸ் சே தட் வி ஷுட் நாட் சப்ரஸ் எனி திங். சப்போஸ் இப் யூ சப்ரஸ் ஆல் தி டிசைர்ஸ் எல்லா டிசைரையும் சப்ரஸ் பண்ண சப்ரஸ் ஒன் டே இட் வில் சடன்லி இட் வில் எக்ஸ்ப்ளோர்டு. பட் கீதா டசன்ட் ஆஸ்க் அஸ் டு சப்ரஸ் இந்திரியங்களை எல்லாம் அடக்கு அடக்குன்னு எங்கேயாவது சொல்றாரு அடக்குன்னு சொல்றாரு. இட் டசன்ட் டாக் அபவுட் சப்ரஷன் எங்கேயும் சப்ரஸ் பண்ண சொல்லல. அதனால தான் நானே சொல்றேன் வி ஷுட் நாட் டூ எனி வயலண்ட் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் அப்படி. நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ புஸ்தகங்களை எல்லாம் படிச்சுட்டு என்ன பண்ண இன்னைக்கு ஒரு பிராணாயமும் நாளைக்கு ஒரு பிராணாயமும் நாளை கழிச்ச உடனே இஷ்டத்துக்கு சாதனைகள் செய்யக்கூடாது. அது ஒரு இப்போ குருவே இருக்கிறாரு ஆச்சாரியர் எவ்வளோ பேருக்கு மந்திரோபதேசங்கள் ஆச்சாரியர்கள் பண்ணி போறோம் அது ஒன்று போறோம். ஆச்சாரியர்கிட்ட போய் கேட்ட ஒரு மந்திர உபதேசம் பண்ணி கொடுக்க போறாரு அந்த ஒரு மந்திரம் போதும் அதுக்கு மேலே என்ன சாதனை வேண்டும் வேற ஒன்றுமே வேண்டும். ஸோ தே சே தட் டோன்ட் சப்ரஸ் எதையும் அடக்கக்கூடாது எக்ஸ்பிரஸ். சுவாமிஜி ரொம்ப அழகாக சொல்லுவார் குருநாதர் சொல்லுவார் டோன்ட் சப்ரஸ் டோன்ட் எக்ஸ்பிரஸ் ஆல்சோ ஜஸ்ட் சப்ளிமேட்னு சொல்லுவார். சிம்பிள் அப்படி எதையும் அடக்கவும் வேண்டாம் எதையும் என்ன பண்ண எக்ஸ்பிரஸ் பண்ணவும் வேண்டாம் அப்படியே விடவும் வேண்டாம். டோன்ட் ட்ரை டு கண்ட்ரோல் டோன்ட் ட்ரை டு எக்ஸ்பிரஸ் சப்ளிமேட் அப்படி. சப்ளிமேட்னு என்ன அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மனதை இந்திரியங்களை எல்லாம் ஒரு நல்ல வழியில் செலுத்த வழிப்படுத்துவது நெறிப்படுத்துவது. அடக்கவும் வேண்டாம் விடவும் வேண்டாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்றோம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நெறிப்படுத்துகின்றோம். கிளியர் அது நெறிப்படுத்துறோம். நோ பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் சப்ரஷன்ங்கிறது நமக்கு தெரியணும். உள்ள நமக்கு விஷயங்கள் மீது நமக்கு ஆசை இருக்கின்றது. பிளீஸ் பே அட்டென்ஷன் இம்பார்ட்டன்ட் யூனோ ஆஸ்பெக்ட். சோ தேர் இஸ் அ டிசைர் உள்ள நமக்கு விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கணும் நமக்கு என்ன இருக்கிறது ஒரு ஆசை இருக்கிறது. ஆனா நம்ம அனுபவிக்கிறதுக்கு வெளியில நமக்கு என்ன பண்ணல ஆசை இருக்கிறது தவிர நமக்கு விஷயங்கள் கிடைக்கல விஷயங்கள் கிடைக்கல விஷயங்கள் இல்லை. சில ஆசைகள் இருக்கும் வெளியில அதை அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களும் இருக்கும் ஆனா சூழ்நிலை என்ன இருக்காது அப்படின்னு கண்டியூசிவா நமக்கு இருக்காது. அப்படி சின்ன உதாரணம் வேடிக்கைக்கு தான் ஒரு உதாரணம் சொல்றேன். இங்கிருந்து சிங்கேரி போறோம் நம்ம ஆச்சாரியால தரிசனம் பண்றோம் திடீர்னு நமக்கு மசாலா தோசை சாப்பிடணும்னு ஒரு ஆசை வர்றதுன்னு வைங்க இஸ் எக்ஸாம்பிள். அப்படி இப்ப உள்ள ஒரு ஆசை இருக்கிறது வெளியில என்ன இருக்கும் நல்ல மசாலா தோசை இருக்கும் அப்படி பட் யாராவது பார்த்துருவார்களோ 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 என்ன இருக்கும் சிச்சுவேஷன் மே நாட் பி கண்டியூசிவ். தெர் ஆர் டூ திங்ஸ் தெர் இஸ் அ டிசைர் ஒன்னு வந்து வெளியில ஆப்ஜெக்ட்ஸ் அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்கலாம் இல்லைன்னா ஒருவேளை எல்லாம் இருக்கலாம் ஆனா என்ன இருக்கும் பயம் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஏதாவது அனுபவிச்சோம்னா யாராவது பார்த்துருவார்களோ ஏதாவது தெரிஞ்சிடுமோ ஏதாவது ஆயிடுமா என்ன இருக்கும் அன்கன்டியூசிவ். தென் என்ன இருக்கு நம்மளால அனுபவிக்கவும் முடியல ஆசையும் விட முடியல. அப்படி இந்த ரெண்டு நிலைக்கு பேர் தான் என்ன அனுபவிக்கவும் முடியல ஆசையும் விட முடியல இட் இஸ் கால்டு சப்ரஷன். யூ ஆர் அன்ஏபிள் டு என்ஜாய் யூ ஆர் அன்ஏபிள் டு கிவ் அப் அப்படி. தென் தெர் இஸ் திஸ் சப்ரஷன் அப்படி என்ன தட் டிசைர் உள்ள இருந்து என்ன இருந்தது அது எப்ப பார்த்தாலும் என்ன ஆகும் இல்லைன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது வெளியில் அனுபவித்து என்ன பண்ணும் அனுபவித்துக் கொண்டு தன்னையே அழித்துக் கொள்ளும். ஸோ இந்த சப்ரஷன் சொல்லல கீதையில் அப்படி நோ. அதனால எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டாங்க இன்னும் வாட் இஸ் சப்ளிமேஷன் அப்படி சப்ளிமேஷன் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். நம்மளுடைய சாஸ்திரங்கள் எதுவுமே இந்திரியங்களை பயன்படுத்த வேண்டாம் சொல்ல எங்கேயாவது பார்க்க வேண்டாம் கேட்க வேண்டாம் இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. நம்ம மந்திரங்களே அருமையான மந்திரங்கள் பத்ரம் கருணே பிஷ்ணுயாம தேவாக பத்ரம் பஷ்யே மாக்ஷ பீரிய ஜத்ராக ஸ்திரைரங்கை ஸ்துஷ்டுவாகம் சஸ்தனோபிஹி வியஷேம தேவஹிதம் யதாயு ஸ்வஸ்தின இந்திரோ விருத்தஸ்ரவாஹ ஸ்வஸ்தின பூஷா விஸ்வவேதாஹ ஸ்வஸ்தின ஸ்தார்க்ஷோ அரிஷ்டநேமிஹி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இவ்வளவு அழகான மரம் பத்ரம் கருணே பிஷ்ணுயாம தேவ் நல்ல விஷயங்களை நான் கேட்பேனாக காதிருக்கு. துளசிதாரர் ஜினகேஸ்வரன சமுத்திர சமானன் துளசி ராமாயணத்தை ஜினக்கே ஸ்ரவண சமுத்திர சமானன் கதா துமாரி சுபக சரிநான பகவான் உன்னுடைய கதைகள் எல்லாம் எப்படின்னா ராமர் கதைகள் எல்லாம் ஈச் ஸ்டோரி இஸ் லைக் அ பியூட்டிஃபுல் ஸ்ட்ரீம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகான ஓடை மாதிரி, அதெல்லாம் போய் சமுத்திரத்தில் சேர்ற மாதிரி. ஜினக்கே ஸ்ரவண சமுத்திர சமான் அப்படியே என்னுடைய காதுகள் உன்னுடைய கதைகளெல்லாம் சமுத்திரத்தில் போய் ஜலம் போடுற மாதிரி கேட்டுட்டே இருக்கணுங்கிறாரு. யாரு இந்திரியங்களை பயன்படுத்தணும்னு சொல்ல வேண்டான்னு சொல்லலையே. பத்ரம் கருணேபி சுனியாம தேவாக, நல்ல விஷயங்களை கேட்போம். இந்த ஒன்றே கால் மணி நேரம் காது எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கும் பாருங்க. இவ்வளவு கீதை ரசமா போயிட்டே இருக்கிறதா இல்லையா? பத்ரம் பஷ்ய மாக்ஷபீர் யஜத்ராக, யஜத்ராக தேவர்களே, பத்ரம் பஷ்யம், நல்ல விஷயங்களே நான் பார்ப்பேனாக. அப்ப எல்லாம் வரும், நல்லதும் வரும் கெட்டதும் வரும். ஆனா என்னுடைய காதுகளுக்கு நல்லது மட்டும் போகட்டும், என்னுடைய கண்களுக்கு நல்லது மட்டும் தெரியட்டும், அது மற்ற விஷயங்களை பற்றி நான் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்திரியங்களை பயன்படுத்த வேண்டாம் சொல்லல. சொன்னார், நான் ஒரு கார் வாங்கி, புது கார், 20 வருஷமா கார் வச்சிருக்கேன். இதுவரைக்கும் என்னுடைய கார்ல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட கிடையாது, ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது, ஒரு சின்ன ஒரு கோடு கூட விடலைன்னு. ஆச்சரியம் தப்பா, 20 வருஷம் கார் இன்னும் புதுசா இருக்கு, ஒரு சின்ன ஸ்கிராச் கூட விடல. அப்ப யூ மஸ்ட் பி எக்ஸ்பர்ட் டிரைவர். அவர் சொன்ன கார் எடுத்து ஓட்டவே இல்லைன்னு, கார் எடுத்து ஓட்டவே. அப்ப கார் எதுக்கு? கார் எடுக்கணும், ஓட்டணும், இதே டிராபிக்ல தான் போகணும், 4 பேர் மேல இடிக்காம என்ன பண்ணணும், அதுதான திறமை அப்படின்னு. அதே மாதிரி இந்தியங்கள் பார்க்காமல் இருக்கிறது கேட்காமல் இருக்கிறது கிடையாது, எல்லா இதையும் எடுக்கணும். ஆனா எதனாலும் என்ன பண்ணக்கூடாது, எதனாலும் பாதிக்கப்படாமல் இருக்கு. நோ, வாட் இஸ் சப்ளிமேஷன் சப்ரஷன் சொன்னேன் அப்படின்னு. நோ, ஹவு டு சப்ளிமேட் அப்படின்னு. இந்த சப்ளிமேஷன்ங்கிறது எப்ப வருதுன்னா, ஃபர்ஸ்ட் தன் இந்திரியங்களை வசப்படுத்தணும், இந்திரியங்களை கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு ஆர்வம் என்ன வரணும், உள்ள இருந்து வரணும். இந்த சப்ரஸ் பண்றவங்களுக்கு தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு ஆசை என்ன வராது, உள்ள இருந்து அவர்களுக்கு வரவே வராது. பட் ஹியர் இஸ் அ சீக்கர், ஃபர்ஸ்ட் என்ன, ஹி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் தி பர்பஸ் ஆஃப் லைஃப். முதல்ல வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கம் என்னங்கிறத, வி ஹாவ் டு டிஃபைன் தி பர்பஸ் ஆஃப் லைஃப், கிளியர், வி டிஃபைன் தி கோல். அப்ப யார் ஒருவர் இந்திரியங்களை வழிபடுத்துகின்றாரோ, சப்ளிமேட் பண்றவருக்கு என்ன, ஹி டிஃபைன்ஸ் தி கோல், இதுதான் என்னுடைய லட்சியம், இந்த பிறவியில இந்த லட்சியத்தை நான் அடையணும். அது ஒரு லௌகீகமான லட்சியமாக இருந்தாலும் கூட அதுக்கு சப்ளிமேஷன் தேவை. ஒரு ஐஏஎஸ் ஆஃபர் ஆகணும், ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஆகணும் கூட எதிர்ப்பு. தேர் மஸ்ட் பி அ கோல். லட்சியமே இல்லாமல் இந்திரியங்களை நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், ஒரு உயர்ந்த லட்சியம், ஆத்ம சாட்சா்காரம் வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த ஆசை இருக்கிறது? எவ்வளவோ ஆசைகள் இந்த உலகத்துல, எவ்வளவு ஆசைகள் படுறோம். எப்போவாவது ஒரு முறையாவது நாம, எனக்கு இந்த ஜென்மத்தில் எனக்கு ஆத்ம சாட்சா்காரம் ஆகணும்னு ஒரு ஆசை. யூ நோ வாட் இஸ் த பியூட்டி ஆஃப் திஸ் ஒன் டிசைர், ஆச்சாரியார் சொல்றார். அப்படி ஒருத்தனுக்கு இந்த ஒரு ஆசை வந்தால் போருங்கிறார். ஒருவேளை இந்த ஜென்மத்திலே என்னுடைய ஸ்வபாவத்தை நான் அறியணுங்கிற ஒரு ஆசை வந்துடுத்துனாலே, அது வந்து ஒரு அக்னி குஞ்சு மாதிரி. பாரதியார் சொல்றார், அக்னி குஞ்சுன்று கண்டேன் அதை அங்கு ஒரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சொன்று. எ ஸ்மால் டிசைர், எ டிசைர் டு நோ ஒன்ஸ் ஓன் செல்ஃப் அப்படி, அது வந்துடுத்துனா போறோம். வி ஷுட் கீப் த டிசைர் அலைவ் அப்படி, இட் ஷுட் பி பர்னிங் அப்படி. அந்த ஆசை உள்ள இருந்துட்டே இருந்த அந்த ஒரு ஆசையே எல்லா ஆசைகளையும் அழித்து விடுங்கிறார். எல்லா ஆசையும் பவர்ஃபுல் டிசைர். அதனால்தான் சாதனா பஞ்சம் கூட நீங்கள் படித்து, ஆத்மேச்சா வியவசியதாம் நிஜகுருகா தூரணம் வினிர்கம்யதாம் ஃபர்ஸ்ட் சொல்ல, ஆத்மேச்சா வியவசியதாம். இதெல்லாம் ஆச்சாரியர் கிரந்தங்கள் தான் நான் சொல்றேன், ஆச்சாரியரே சொல்ல, ஆத்மேச்சா வியவசியதாம் எல்லாம் பண்ண. வேதம் வேதோ நித்தியம் அதீயதாம் தத்துதிதம் கர்மஸ்வனுஷ்டிதாம் தேனேஷ்ய விதீயதாம் அபச்சதி காமிய மதிஸ்தஜ்யதாம் பாபோக பரிதூயதாம் எல்லாம் இருக்கட்டும். கடைசியில் ஆத்மேச்சா வியவசியதாம், உள்ள வந்து நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அடுத்த மாதிரி ஆச்சாரியரை பார்க்கும்போது சாஷ்டாங்கம் விழுந்து, இதுதான் இந்த பிரார்த்தனை பண்ண, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், என்னுடைய சொரூபம் என்ன, இந்த பிறவியில் தெரியணும், இந்த ஒரு இச்சை போரும், இதுதான் சப்ளிமேஷன். So we keep that highest desire. Mudiyuma, mudiyada, sadhi, adala don't doubt. Namakku sandeyangale varakudadu. Samshayatma vinashyati nu pinnadi solraru. Yaar sandeyam varadha avan poidraangara. Vachikkunga. Onnu varakanum. Then there must be a determination.
அப்படி வச்சுட்டு என்ன பண்ணணும், அப்படியே ஒரு உறுதியோடு இருக்கணும். இதுதான் சப்ளிமேஷன். இதன் அடைந்தே தீர்வேணும், அப்புறம் ஒரு உறுதி இருக்கணும். அந்த உறுதியோடு என்ன பண்ணணும், தெர் மஸ்ட் பி வில்லிங்னஸ் உள்ள இருந்து என்ன பண்ணணும், ஒரு லைக்கிங் வரணும், நான் பண்ணணும் இதை செய்யணும். தட் லைக்கிங் இஸ் கால்ட் சப்ளிமேஷன். தானா ஒரு ஆர்வம் என்ன பண்ணணும், உள்ளிருந்து அது வர வேண்டும். சாதகர்களாக இருந்து அது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, தென் தி சென்ஸ் கண்ட்ரோல் பிகம்ஸ் சென்சிபிள் கண்ட்ரோல். ஆல் சென்ஸ் கண்ட்ரோல் என்ன, இட் பிகம்ஸ் அ சென்சிபிள் கண்ட்ரோல் பிகாஸ் யூ ஹவ் டிஸ்கவர்ட் அ கோல், யூ ஆர் டிட்டர்மின் டு அச்சீவ் தட் கோல், யூ லைக் இட், யூ ஃபால் இன் லவ் வித் யுவர் ஓன் பாத். நாம் எந்த மார்க்கத்தை எடுத்தோமோ அந்த மார்க்கத்தின் மீது நமக்கே என்ன இருக்கணும், நமக்கே என்ன இருக்கணும், நமக்கே ஒரு ஆனந்தம், ஒரு ஆனந்தம் இருக்கணும். அப்படி ஒரு ஒரு திடமான இருந்து இட் இஸ், அப்புறம் என்ன ஆகும், தென் எவ்ரி திங் வில் ஃபால் இன் ரைட் பிளேஸ். எவ்ரி திங் வில் ஃபால். இப்படி ஒரு சங்கல்பம், சி திஸ் இஸ் வாட் மோர். அதனால தான் எடுத்த உடனே எந்த காரியம் பண்ணணும்னாலும் முதல்ல என்ன பண்ணுறோம், என்ன பண்ணுறோம்னா முதல்ல சங்கல்பம் பண்ணுறோம். சம்யக் கல்பனா, இப்படி ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு டெய்லி ஒரு ஆன்மீக சாதனைகளை செய்துட்டே இருந்தோம்னு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஸ்லோலி அப்படி அப்படியே இன்னும் காளை மாதிரி இல்ல குதிரைகள் மாதிரி எங்கெங்க அடங்காத இந்த இந்திரியங்கள் என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும். ஓகே, சி வென் ஆல் தி சென்சஸ் ஆர் அண்ட் அவர் கண்ட்ரோல், மனசு அமைதியா இருக்கும் பொழுது யூ வில் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்ட்ரீம் பீஸ். அப்படி ஒரு அமைதி வரும், ஒரு முறை நமக்கு அந்த மாதிரி ஒரு அமைதி வந்துட்டு திரும்ப திரும்ப நமக்கு என்ன ஆகும், திரும்ப திரும்ப அந்த அமைதியை அடையணும்னு தோண்டும். அதனால தான் பகவான் சொல்றார், வசேகி ஏஷேந்திரியாணி சசிய பிரஜா பிரதிஷ்டிக்காது. சரி, இது அப்படியே இந்த ஸ்லோகம் அப்படியே திருக்குறள்னே இருக்கிறது. உரம் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான். உரம்னா அறிவு, என்னும் தோட்டியான். தோட்டியான் என்ன அர்த்தம், தோட்டியான்னா அங்குஷம். அறிவு என்கின்ற அங்குஷத்தை வைத்துக் கொண்டு ஓர் ஐந்தும் காப்பான். ஓர் ஐந்துன்னா இந்த ஐந்து இந்திரியங்களும் ஐந்து யானைகள் மாதிரியான். அந்த யானைப்பாகன் எவ்வளவு யானை பலமான இருந்தாலும் ஒரு சின்ன அங்குஷத்தை வைத்து என்ன பண்றாரு அப்படின்னு, அதே மாதிரி மனிதன் என்ன பண்ணணும், அந்த அறிவுங்கிற இந்த அங்குஷத்தை வைத்துக் கொண்டு ஓர் ஐந்தும் காப்பான். இந்த ஐந்து இந்திரியங்களையும் யார் ஒருவன் காக்கின்றானோ வரம் என்னும் வைப்பிற்கோர் வித்து. வரம் என்னும், வரம்னா என்ன அர்த்தம், பிரம்ம ஜானம், ஆத்ம ஜானம், மோக்ஷம், லிபரேஷன். இதோ லிபரேஷன் இறந்த பண்ண இல்லை, இந்த உலகத்துல வாழும் பொழுதே எல்லா பந்தங்களிலிருந்து என்ன ஆறுது, விடுபடுகின்றோம். வரணனும் வைப்பிற்கோர் வித்து, தட் பிகம்ஸ் அ சீடு. அது ஒரு சீடாறு, அது ஒரு விதையாக மாறுகின்றது. படிச்சு பாருங்க இந்த ஸ்லோகம், எவ்வளவு அழகான ஸ்லோகம். தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரக வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா அப்படின்னு. சரி, அப்படி பிரஜையுடையவர்களுடைய ஒரு, அது நம்முடைய தேசத்தினுடைய பெயரே பாரதம்னு, இதுக்கு பெயரே பாரதம்னு. பானாலே என்ன தெரியுமா, பானாலே ஞானம்னு அர்த்தம், பானாலே பிரகாஷம் அர்த்தம். ரதகன்னா ஞானத்தில் திளைப்பவர்கள், ஒளியில் திளைப்பவர்கள் பாரதியர்கள்னு. இப்படி ஒரு ஞானத்தோடு இருக்க வேண்டும், இப்படி இருந்திருக்கிறார்கள் நம்முடைய ரிஷிகள் எல்லாம். அதனால்தான் இந்த தேசம், இதனுடைய கலாச்சாரம் இன்னும் என்ன இருக்கிறது, இன்னும் பெருமையோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம், வி ஹவ் ப்ரொடியூஸ்ட் சோ மெனி ஸ்தித பிரஜாஸ். ஏதோ பெரிய பெரிய சயின்டிஸ்ட் அதெல்லாம் உருவாக்குன தேசங்கள் எல்லாம் இருக்கலாம், இங்கேயும் ஒன்று எதுவும் குறையல. ஆனா ஞானிகள் எங்க வந்திருக்கிறார்கள், இந்த தேசத்தில் தான் அவ்வளவு ஞானிகள். இட் இஸ் பாசிபிள். அதனால்தான் இந்த இந்த தேசத்துல பிறக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம், இங்க பிறக்கிறதே புண்ணியம். ஏன்னா இங்கதான் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கேட்க முடியும், இங்கதான் இந்த விஷயங்கள் வழிகாட்டுவதற்கு ஆச்சாரியார்கள் குருமார்கள் இருக்கிறார்கள். இங்கே சாதனை, இந்த தேசத்தில் பிறந்து ஒரு மானுட பிரிவை எடுத்து ஞானத்தை நம்மால் அடைய முடியலன்னு எங்கேயும் அடைய முடியாது, எங்கேயுமே அடைய முடியாது. இதை விட என்ன வேணும், வாட் மோர் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் இண்டிவிஜுவல் நீட்ஸ். இதை விட ஒரு சந்தர்ப்பம் என்ன வேண்டும், வேற எந்த சந்தர்ப்பம் வேண்டும். நவ் கம்ஸ் அ பியூட்டிஃபுல் ஸ்லோகம், ரெண்டு ஸ்லோகம் பார்த்துடுவோமே. இதை யுவர் ஆல் வில்லிங், தென் தெர் ஆர் ஒன்லி டூ ஸ்லோகஸ், மோஸ்ட் ஒண்டர்ஃபுல் ஸ்லோகம். அப்படியே மனப்பாடம் பண்ணிடுங்க, ஏன்னா இதை விட தெளிவாக சொல்லவே முடியாது. ஒரு வேளை இதுவும் காஷன் தான், அர்ஜுனா உன்னுடைய இந்திரியங்களை நீ வழி நடத்த தவறினால், இஃப் யூ டோன்ட் எக்ஸசைஸ் கண்ட்ரோல் ஓவர் யுவர் சென்சஸ் வாட் வில் ஹேப்பன் டு யூ அப்படின்னு
உனக்கு என்ன ஆகும்னு சொல்றார். அர்ஜுனனை பார்த்து சொல்ற, உனக்கு என்ன ஆகும் அதை சொல்ற. இட் இஸ் கால்ட், சுவாமிஜி சொல்வார், இட் இஸ் கால்ட் லேடர் ஆஃப் ஃபால்னு சொல்வார். லேடர் ஆஃப் ஃபால்னு என்ன அர்த்தம், படிப்படி படிப்படியாக கீழே விழறது. அப்படி உயரத்துக்கு போய் அங்கிருந்து ஒவ்வொரு படியாக என்ன, ஹவு எ ஃபால் ஆஃப் மேன், அப்படி ஹவு எ மேன் ஃபால்ஸ், ஒரு மனிதன் எவ்வாறு தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கின்றான். அது ரெண்டு ஸ்லோகத்தில் சேர்ந்து படிப்போம். 62-63 பாருங்க. தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷூபத்யாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் க்ரோதோ விஜாயதே க்ரோதாத் பவதி சம்மோஹ சம்மோஹாத் ஸ்மிருதி விப்ரமஹ ஸ்மிருதி ப்ரம்ஷாத் புத்தி நாஷஹ புத்தி நாஷாத் ப்ரணஷ்யதி. வாட் அன் அனாலிசிஸ். அப்படி அழகான ஒரு ஹியூமன் சைக்காலஜி, எவ்வளோ அழகாக கீதை சொல்றது பாரு. இது பும்சகன் ஒரு வார்த்தை இருக்கா, பும்சகன் தட் மேன், மேன் ஆர் உமன், எந்த ஒரு மனிதன் பும்சகன். பும்ஸ்துவம்னு சொல்றாரு அப்படின்னு விவேக சொல்றான், பும்சக எந்த பும்சக எந்த மனிதன். இந்த முதல் வார்த்தை தியாயத்தக பும்சக, தியாயத்தக பும்சகன் தியானிக்கக்கூடிய மனிதன். அப்படியே அந்த 64-63 ஸ்லோகத்தில் கடைசி வார்த்தை எடுத்துக்கங்க, என்ன வார்த்தை இருக்கிறது, பிரணஷ்யதி. இப்படி படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். தியாயத்தக பும்சக பிரணஷ்யதி, தியானம் பண்றவன் வீணா போவான். சப்போஸ் இப்ப ரீட் தியாயத்தக பும்சக பிரணஷ்யத்தின்னு அர்த்தம், எப்ப பார்த்தாலும் தியானம் பண்ணணும் தியானம் பண்ணணும்னு சொல்றோம். ஆனா இப்படி படிச்சோன்னு கீதை யார் தியானம் பண்றானோ பிரணஷ்யத்தின். அப்ப பகவான் சொல்ற எல்லாரும் தியானம் பண்றாரு. இப்ப எல்லாரும் கேட்கிற கேள்வி, எப்படி தியானம் பண்ணணும், தியானம் பண்ண முடியல. பகவான் சொல்ற எல்லாம் சதா சர்வ காலமும் தியானத்துல தான் இருக்கோங்கிறார். யாருமே தியானம் பண்ணாம இல்லை. இப்படி வி ஆர் ஆல் மெடிடேட்டிங். அப்படி only our object of meditation is different, avladan on what we meditate. See, we are all meditating 24 mani neram dhyanathil da irukum, but the object of meditation da enna irukirathu. Anale enakku meditation panna theriyadhu nu yarum solladinga. Eppadi meditation pannano nu kekkadinga. Namakku vandu bhagavad dhyanam da kashtama irukirathu, vishaya dhyanam kashtame illa. எப்படி விஷயத்தை தியானம் அனலைஸ், நீங்க அனலைஸ், நீங்க விஷயத்தை எப்படி தியானம் பண்றீங்களோ அதே மாதிரிதான் என்ன பண்ணணும், அதே மாதிரிதான் பகவானை தியானம் பண்ணணும். நான் இந்த ஸ்லோகத்தை அப்படியே பாசிட்டிவா எழுதி வச்சிருக்கேன். தியாயத்தோ விஷயான் பும்சகன் தியாயத்தோ பகவதக பும்சக சங்ககத்தேஷு உபஜாயத்தை. அப்ப என்ன ஆகும், பகவான் மேல சங்கம் வந்துடும். இங்க சங்காத் சஞ்சாயத்தே குரோதகன், ஆனா அங்க என்ன சங்கத்தினால சங்காத் காமம்னு சொல்றாரு, சங்காத் சஞ்சாயத்தே காம. தொடர் பகவானை நல்ல தியானம் பண்ண சங்காத் சஞ்சாயத்தே பக்தி, காம எங்க வரும், பக்தி வந்துடும். இப்படி மாத்தி எழுதிக்கலாம். ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்றாரு இந்த ஸ்லோகத்தை பாருங்க. என்ன சொல்றார், தியாயத்தோ விஷயான் பும்சக. ஒண்ணு, முதல்ல மனிதன் விஷயங்களை தியானம் செய்து கொண்டே இருக்கின்றான். சங்காத் பும்சக சங்கக தேஷு உபஜாயத்து, அந்த விஷய தியானத்தினால் என்ன ஆறுது, அந்த விஷயங்களின் மீது ஒரு சங்கம், சங்கம்னா என்ன, அட்டாச்மெண்ட், பற்றானது ஏற்படுகின்றது. விஷயங்களை தியானம் செய்வதால் அந்த விஷயங்களின் மீது பற்று ஏற்படுகின்றது. அடுத்து என்ன பண்றது, சங்காத் சஞ்சாயத்தே காமக, மூணாவது அந்த பற்றிலிருந்து காமம், விஷய தியானம், அப்புறம் என்ன ஆறுது, சங்கம், பற்று, அந்த பற்றிலிருந்து என்ன ஆறுது, காமம், காமத்திலிருந்து நான்காவது காமா குரோதோபி ஜாயதே, காமத்திலிருந்து நேர குரோதத்துக்கு போயிட்டார். அது கொஞ்சம் பார்ப்போம், காமத்திலிருந்து நேர குரோதம், காமாத் குரோதோபி ஜாயதே, காமத்திலிருந்து குரோதம். அஞ்சாவது குரோதாத், குரோதம் வந்துடுது, என்ன ஆயிடுறது, குரோதம் வந்துடுது, வன்மம். குரோதாத் பவதி சம்மோக, எப்ப குரோதம் வருதோ சம்மோக, அவனுக்கு மோகம் பண்றது.
சம்மோகாத் ஆறாவது, சம்மோகாத் ஸ்மிருதி வி பிரம்மக. ஸ்மிருதி அப்படின்னா என்னெல்லாம் படித்தோமோ என்னெல்லாம் கேட்டோமோ, மோகம் வந்துட்டுன்னு என்ன, ஒரு க்ஷணத்தில் மோகம் என்ன பண்ணும், கட்டுறது கேட்டது எல்லாவற்றையும் என்னடும். பட்டினத்தார் சொல்ற மாதிரி கட்டுறதெல்லாம் வீண், கேட்டதெல்லாம் பாழும்பார், எல்லாம் போயிடும். ஸ்மிருதி பிரம்சாத் புத்தி தவறிடுத்துன்னு என்ன அர்த்தம், ஸ்மிருதி பிரம்சாத் புத்தி நாசகம், ஏழு புத்தி நாசம் ஏழு, புத்தி நாசாத் பிரணஷ்யதி எட்டு. ஒரு புத்தி மனிதனுடைய புத்தி நாசமானால் மனிதனே என்ன ஆயிடுறான், மனிதனே அழிந்து போகின்றான். அப்போ ஒரு மனிதனை அழிக்கணும்னு என்ன பண்ணணும், பிசிக்கலி யூ நீட் நாட் டூ எனி திங். இதுதான் அழிச்சு நம்மளுடைய தேசத்துல கூட அப்படி புத்தி நாசாத் பிரணஷ்யதி. எதெல்லாம் ரொம்ப சிரேஷ்டமான விஷயங்கள் அதெல்லாம் படிக்காமலே என்ன ஆயிட்டோம், புத்தி ஒரு மனிதனுடைய புத்தியை அழிச்சிட்டோம்னு என்ன, அந்த மனிதனை எடுத்துடும், ஒட்டுமொத்த அந்த தேசத்தை என்ன பண்ணிடும், ஒட்டுமொத்த தேசத்தையே அழிச்சிடலாம். எவ்வளவு பெரிய விஷயங்கள் என்னெல்லாம் படிக்க வேண்டியவர்கள் நாம, நாம என்ன படிச்சுட்டு இருக்கிறோம், எல்லாம் புத்திக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இப்ப ஒவ்வொன்றாக பார்ப்போம், ஒரு ஐந்து நிமிடம் பார்ப்போம், நாளைக்கு கொஞ்சம் பார்ப்போம். என்ன சொல்ற, தியாயத்தோ விஷயான் பும்சக, ஃபர்ஸ்ட் இப்படிதான் ஆரம்பிக்குது. தியாயத்தக என்ன, தியாயத்தக அப்படின்னா சிந்தையத்தக, ஆலோச்சையத்தகன் ஆச்சாரியர், யார் ஒருவர் விஷயங்களை ஆலோசனை பண்ணிட்டே இருக்கிறார். அண்டர்லைன் பண்ணுங்க, விஷயங்களை அனுபவிக்கிற பத்தி கூட சொல்லல, இன்னும் விஷயங்களை அனுபவிக்கவே ஆரம்பிக்கல. நம்ம யார் ஒருவன் விஷயங்களை தியானம் செய்கின்றானோ, ஜஸ்ட் வி ஆர் ஓன்லி கான்ஸ்டன்ட்லி என்ன விஷயங்களை நினைச்சுட்டே இருக்கிறோம். எப்படி நினைக்கின்றோம், இப்போ ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், எப்படி ஒரு விஷயம் அந்த விஷயத்தின் மீது பற்று எப்படி வர்றதுன்னு பாருங்க. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயம், முதல்ல ஒரு வஸ்துவை பார்த்த உடனே நமக்கு என்ன ஆறுது, அதுக்கு ஒரு சத்தியத்துவம் கொடுக்குறோம், அந்த வஸ்து நமக்கு உண்மைன்னு, சத்தியம் சத்தியம்னு. ஒரு ஜுவல்லரி ஷாப்ல போன உடனே அந்த கோல்டை பார்த்து தங்கத்தை பார்த்த உடனே நமக்கு எப்படி தெரியறது அப்படின்னு, உள்ள இருக்கக்கூடிய தங்கலம் மனது அது அப்படியே நமக்கு சத்தியம்னு தெரியறது, தெரியறதா ஒரு சத்தியத்துவம், வஸ்துல ஒரு சத்தியத்துவம் பார்க்கிறோம். ரெண்டாவது இந்த வஸ்துக்கள் எல்லாம் நித்தியத்துவம் நினைச்சுக்கிறோம், ஒன் வி திங்க் தட் தே ஆர் ட்ரூ, தே ஆர் ரியல் அண்ட் தே ஆர் எட்டர்னல். இது பண்றோமா இல்லையா, வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு எல்லாமே எப்படி தெரியறது, அப்படியே எல்லாம் நிதர்சனமான உண்மையாக தெரிகின்றது, அதெல்லாம் நித்தியமாக தெரிகின்றது. இப்படிதான் விஷயங்களை தியானம் பண்ணுது, எவ்ரி திங் இஸ் அவுட், நம்மளால அலட்சியம் பண்ணிட்டு போக முடியல. அப்படி இதே இதுல எந்த உண்மையும் இல்லை, என்ன இருக்கு, ஒண்ணும் இல்லைன்னு நகர்ந்து போக முடியறதா, அப்படின்னு அப்படியே வேற ஷாப்பிங் போகணும்னு வாங்குறோமோ இல்லையோ, தெரியும் சம்திங் கால்டு விண்டோ ஷாப்பிங் தெரிய சொல்லுவார்கள், வாங்க வேண்டாம், வில் ஜஸ்ட் கோ ஃபார் வாங்கலும், எதுக்கு போகணும் ஷாப்பிங், தென் ஜஸ்ட் விண்டோ ஷாப் இப்படியே பார்ப்போம், இதெல்லாம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். அதுவும் இப்ப எல்லாம் மால் ஈல வந்து அப்படி கோ டு துபாய் ஏர்போர்ட்ல, there is vulgar display of all you know materials, appadi aacharyama irukum, appadi pala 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 enga thirumnal enna irukum, so many objects, appadi everything is glittering, appadi pala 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 ovvor vastu appadi satyamaga theriy nithyamaga theriyum, odane ellathey vaangidrenu thonum. So there is a vulgar display of all you know material comforts. Neenga ponunga ipa konjam konjama adala bharat desathirkum, we are importing all that. இங்க இருக்கிறத விட்டுட்டு ரெண்டாவது என்ன பண்றோம், சிஓ எக்ஸ்டெண்டட் ஒரு சத்தியத்துவம் ஒரு நித்தியம், அதுக்கப்புறம் அதற்கு மேல ஒரு சோபனத்துவம், அப்புறம் என்ன யூ ஆட் பியூட்டி, யூ சி இட் இஸ் சோ பியூட்டிஃபுல், அப்படி அது என்ன, அது ரொம்ப அழகாக இருக்கின்றது. முதல்ல அது உண்மைன்னு நினைக்கின்றோம், ரெண்டாவது நித்தியம்னு நினைக்கின்றோம், மூணாவது என்ன, இட் லுக் சோ பியூட்டிஃபுல், அப்படி ரொம்ப பியூட்டிஃபுல், சுவாமியை பார்த்தோன்னு ஒரு நிமிஷத்துல நகர்ந்துடுறோம் போறோம்ட்டு, அப்படியே வச்சக்கன்னு வாங்க அப்படியே நிக்க முடியல, நமக்கு அங்கே சத்தியத்துவம் நித்தியத்துவம் சோபனத்துவம் இல்லை. இங்க இருந்து பத்ரிநாத் கூட்டிட்டு போய் கேதார்நாத் கூட்டி எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனா என்ன சத்சங்கம், சத்சங்கம்னா அவங்க இப்படியே உட்காந்துட்டே இருப்பாரு, டைம் பார்த்துட்டே இருப்பார்கள், சத்சங்கம் எப்ப சுவாமிஜி எப்ப முடிக்க போறாரு, சரி ஒரு நாள் போகட்டும், சரி ஒரு நாள் இவ்வளவு கூட்டிட்டு போயிருக்க ஷாப்பிங் அனுப்புவோம்னு அனுப்புனா டைமே பாக்குறது இல்லை, கேலண்டரே பாக்குறது இல்லை அவர்கள், பட் அங்க போன ஷாப்பிங் அனுப்புற மட்டும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சத்சங்கத்தில் உட்காரணும்னு டைம் பார்த்துட்டே இருப்பார்கள், ஷாப்பிங் அனுப்புனா டைமா பாக்குறோம், சுவாமி முன்னாடி நிற்கணும், கோயில் போய் பார்க்கணும், சுவாமியை பார்க்கணும்னு அங்க ஒரு சத்தியத்துவம் இல்ல, நித்தியத்துவம் இல்ல, சோபனத்துவம் இல்ல, அப்படி ஆனா நமக்கு வஸ்துக்களை எல்லாம் பார்த்து திஸ் இஸ் அவர் மைண்ட் இஸ் ட்ரெயின்டு.
சோ சத்தியத்துவ நித்தியத்துவ சோபனத்துவ த ஃபோர்த் திங் சுகித்துவ சுகித்துவனா அது எனக்கு சுகத்தை கொடுக்கும் அதை எனக்கு சுகத்தை கொடுக்கும் ஏதோ என்கிட்ட ஒண்ணு இல்லாத மாதிரியும் சுகமே இல்லாத மாதிரியும் எதையே அனுபவிக்காத மாதிரியும் இந்த சின்ன வயசுல எல்லாம் எங்கேயாவது ஓடணும்னா சுண்டல் வாங்க கோயில்ல ஓடணும்னா பெரியவர்கள் என்னோட பஞ்சத்துல விடுற மாதிரி வர்றேன்னு கேட்பார்கள் டெய்லி அதே சுண்டல் தான் இருந்தாலும் ஓடும் இது ஒரு சுகித்துவம் ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஏதோ சுகத்தை கொடுக்க போறது சுகத்தை கொடுக்க போறது இதுக்கு பேர் தான் தியாயத்தோ விஷயான் பும்சக இன்னும் அனுபவிக்க கூட இல்லை பிகாஸ் ஆல்ரெடி வி ஹவ் இமேஜின் எவ்ரிதிங் எல்லாத்தையும் இமேஜின் பண்றோம் அப்படி இமேஜின் பண்ணோன்னு என்ன ஆறுது சங்கக தேஷு உபஜாயத்தே கொஞ்சம் கொஞ்சம் என்ன ஆறுது இந்த சத்தியத்துவம் நித்தியத்துவம் சோபனத்துவம் சுகித்துவம் இந்த நாளும் சங்கக தேஷு உபஜாயத்தே சங்கன அட்டாச்மெண்ட் சி ஹவு வி கெட் அட்டாச்ட் இஸ் ஒண்டர் அட்டாச்மெண்ட் வந்தோட என்ன இருக்கு அது இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது உடனே ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுவேன் இது இல்லைன்னா இது இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது என்னுடைய வாழ்க்கையே அதுல இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையே இதுல தான் இருக்கிறது அப்படி சி ஹவு மெனி பீப்புள் சி தி ருயின் தேர் லைஃப் அப்பா அம்மா சொல்றதெல்லாம் கேட்காமல் நீங்க பேப்பர்லாம் படிச்சீர்கள்னா இந்த குழந்தைகள் எல்லாம் ஏதோ யாரையோ பார்க்கிறார்கள் எதையோ பார்க்கிறார்கள் சம் இன்ஃபாச்சுவேஷன் சம் கைண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் இத்தனை நாட்கள் வளர்த்த அப்பா அம்மா அவர்களுடைய உபதேசம் அதெல்லாம் போயிடும் அப்படின்னு என்ன ஒரு சங்கம் அப்படி அதுல ஏதோ பார்க்கிறார்கள் நாலு நாளைக்கு முன்னாடி படிச்ச ஏதோ கூட 32 துண்டா வெட்டி சூட்கேஸ்ல போட்டு எடுத்துன்னு போனார்கள் இதெல்லாம் எந்த எந்த தேசத்துல இது இந்த தேசத்துல இதெல்லாம் நடக்கவே கூடாது இந்த தேசத்திற்கான தர்மங்கள் இது இல்லவே இல்லை எங்கேயுமே நம்ம இப்படி படிக்க முடியாது ஏன் சங்கக அப்படின்னா அது இல்லாம என்னால இருக்கவே முடியாது சம் கைண்ட் ஆஃப் ஃபேசினேஷன் இன்ஃபாச்சுவேஷன் அப்புறம் என்ன சங்காத் அது ஒரு தடவை வந்துடுத்துன்னா என்ன அந்த சங்கம் என்ன சங்காத் சஞ்சாயத்தே காமக அதுல இருந்து என்ன வருது அப்படின்னா தென் தட் பிகம்ஸ் இட் இஸ் நாட் அ ஆர்டினரி டிசைர் பிளீஸ் இட் பிகம்ஸ் இர்ரெசிஸ்டபிள் டிசைர் இட் டசன்ட் ரிமைன் ஜஸ்ட் லைக் அ டிசைர் பிகம்ஸ் அ இர்ரெசிஸ்டபிள் டிசைர் அப்படி என்ன அர்த்தம் அடக்கவே முடியாத ஆசையாக என்டையர் திங் ஒரு சங்கல்பம் தான் விஷய சங்கல்பம் மகாபாரத்தில் கூட சொல்லுங்க காமக ஹே காம ஜானாமி தே மூலம் சங்கல்பாத் கிளஜாயத்தைன்னு சொல்லுவார் நீ எங்க இருந்து வரேன்னா சங்கல்பத்திலிருந்து இந்த காமம் வருது அதுதான் சொல்ற தியாயத்தோ பகவதக பும்சகன்னு மாத்துங்க அப்படியே ஸ்லோகத்தை விஷயான் பும்சகங்கிறத விட சங்கக தேஷு உபஜாயத்தை பகவான் மேல என்னிடம் சங்கம் வந்துடும் சங்காத் சஞ்சாயத்தை காமம் இல்லை சங்காத் சஞ்சாயத்தை பக்தி அப்படி நல்ல பக்தி வந்துட்டா காமம் அப்புறம் காமத்திலிருந்து என்ன வரும் நேர எங்க போயிட்டார் காமம் வந்தவுடன் காமத்திலிருந்து நேர குரோதத்துக்கு போயிட்டார் ஆச்சாரியர் ரொம்ப அழகர் காமாத் குரோதோபி ஜாயத்தே அழக எழுதியிருக்கிறார் குதஸ்சித் பிரதிகதாத் குரோதகன் எழுதியிருக்கார் குதஸ்சித் பிரதிகதாத் சப்போஸ் நம்ம ஆசைப்படுற விஷயத்திற்கு யாராவது ஒரு தடை போட்டார்கள்னா உடனே அப்பாவோ அம்மாவோ வேண்டான்னு சொன்னா உடனே என்ன ஆயிடும் ருத்ர தாண்டவம் அந்த வேண்டாங்கிற வார்த்தை என்ன பண்ணணும் நோபடி வாண்ட்ஸ் லிசன் அப்படி வேண்டாம் இது நல்லது இல்லைன்னு இஃப் சம் கைண்ட் ஆஃப் அன் அப்ஸ்ட்ரக்ஷன் இஸ் கிரியேட்டட் ஃபார் அவர் டிசைர் இம்மிடியட்லி என்ன ஆகுது தட் பிகம்ஸ் என்ன குரோதம் குரோதம் குரோதம்னா வன்மம் குரோத இஸ் ஆல்சோ கிருத் இன்னொன்னு அது சஞ்சலமும் கூட குரோத இஸ் ஆல்சோ கால்ட் எஜிடேஷன் இட் எஜிடேட்ஸ் அவர் மைண்ட் இப்ப நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா எதுவாகிறது குரோதமாக மாறுது சரி ஒருவேளை நம்ம ஆசைப்பட்டது கிடைச்சா என்னாகும் கிடைச்சா என்னாகும் எதுவாக மாறும் அது லோபமாக மாறும் கிடைக்கலன்னா குரோதமாக மாறுது கிடைச்சிடுச்சுன்னா திருப்பி திருப்பி என்ன வேண்டும் அப்படின்னு யூ வாண்டட் மோர் இட் தென் இட் பிகம்ஸ் லோப எய்தர் இட் இஸ் கால்ட் கிரீட் ஆர் என்ன இட் இஸ் பிகம் காம் எய்தர் வே தி காம விஷயத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசை தேவைகளை பற்றி நம்ம சொல்லல நேற்று இது வந்து விசேஷமான ஆசைகளை குறித்து தேவையில்லாத ஆசைகளை குறித்து அப்புறம் என்ன ஆறு குரோதாத் பவதி சம்மோக ஒரு தடவை அந்த குரோதம் உள்ள போயிட்டுன்னா இட் லூட்ஸ் ஆல் அவர் டிஸ்கிரிமினேஷன் நீங்க ஆச்சாரியருடைய இதை எடுத்து படிச்சிருக்கீர்கள்னா சம்மோக அவிவேக காரிய அகாரிய விஷயங்கள் எழுதியிருக்கார் எந்த காரியங்களை செய்யணும் எந்த காரியங்களை செய்யக்கூடாதுன்னு எல்லாம் என்ன இடம் இந்த விவேகம்லாம் என்ன இடம் மோகம் வந்துடுதுன்னா
இட் லூட்ஸ் ஆல் அவர் டிஸ்கிரிமினேஷன். மனிதனுடைய எல்லா பகுத்தறிவையும் விவேக சக்தி மோகம் ஒரு க்ஷணத்தில் என்ன பண்ணிடும், ஒரு க்ஷணத்தில் நம்மளை ஒன்றும் இல்லாமல் புரட்டி போட்டு குரோதம் எழுதுறார். குரோதோகி சம்மூடகசன் குரும் அப்பி ஆக்ரோஷயத்தின் ஆச்சாரியர் எழுதுறார். ஆக்ரோஷத்தின் குரோதம் வந்துட்டா குருன்னு கூட பார்க்க மாட்டார்கள். என்ன பெரிய குரு, எவ்வளவு பேர் நிந்திக்கின்றார்கள். குரோதம் வந்தவனுக்கு குருன்னு கூட குருன்னா குருநாதர்னு அர்த்தம் இல்ல, குருன்னா சிரேஷ்ட புருஷர்கள். பெரியவர்களை கூட குரோதம் வந்த யாருன்னு அவருடைய ஸ்தானம் என்னன்னு ஒரு பெரியவர் வந்தா நம்ம போய் மரியாதையை பார்க்கணுமா இல்லையா? அதுதான் நம்மளுடைய பண்பாடு, நமக்கு அதைதான் சொல்லி கொடுத்துருக்கு. அவ்வளவு நம்மளை காட்டில் வயதில் பெரியவர்கள் பெரியவர்கள் நம்ம போய் அவர்களை பார்க்கணும். பட் இந்த குரோதம் வந்த குருன்னு போய் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தார். சின்ன உதாரணம் தான் துரியோதனன் பாருங்க, அவனுக்கு இதெல்லாம் இருந்தது. துரியோதன அது கலி, கலி புருஷன் அவன். துரியோதனுக்கு இதெல்லாம் இருந்தது. குரோதகம் எவ்வளவு அவமரியாதை பண்ணா விதுரரு, அவர்கிட்ட விஷ்ணு தனுஷே இருந்தது, பகவானே பயந்துட்டு இருந்தாரு. எல்லாரும் மோசமானவர்கள், விதுரர் இன்னும் ஞானி, அவன்கிட்ட விஷ்ணு தனுஷ் இருக்கிறது. விதுரர் உள்ள யுத்தத்திற்கு இறங்கினார்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அர்ஜுனா ஏதாவது பகவான நீ வேண்டிக்கோங்கிறார். அர்ஜுனத்து நீ இருக்கும்பொழுது யார வேண்டது? கடைசியில் அவனுடைய கோதமே என்னது, விதுரருக்கு அவ்வளவு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி அந்த விஷ்ணு தனுஷ உடைச்சு என்ன பண்றார், நான் யுத்தத்திற்கே வரமாட்டேங்கிறார். கிருஷ்ணர் அப்பாட இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு. குரோதக அவனுக்கு எல்லாம் குரோதம் தானே. குரோதம் நீங்க எவ்வளவு பாகவதம் படி அந்த பரீட்சித் கதையை பாருங்க. வேற ஒண்ணு, அந்த பரீட்சித் ராஜா எவ்வளவு நல்லவர், துரியோதனர் கூட வெட்டிடுங்க. அப்படி பரீட்சித் ராஜா கலியவே நிவாரணம் பண்ண வந்துரு. அந்த பரீட்சித் ராஜாவை அந்த மானை தேடி போகும்பொழுது அவருக்கு ஒரே தாக அங்க க்ஷமீகர்ன்னு ஒரு முனிவர் இருக்கிறார். அவர் தியானத்துல இருக்கிறார். ராஜா வந்ததும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. குருத்த பாபம் நரம் குறியாத்துன்னு மகாபாரதம் சொல்லும். குருத்தக பாபக நரக குறியாத், கோபத்தில் இருக்கிறவன் எவ்வளவு பட்டவன் இருந்தாலும் பாபம் செய்வான்ங்கிறது தான் மகாபாரதத்தினுடைய வாக்கு. அவர்கள் கூட்டு கூட்டு பார்க்கிறாரு, தெரியல பாவம். அவர் தியானத்தில் இருக்க எவ்வளவு பெரிய ராஜா தெரியணுமா இல்லையா? ஒரு நிமிடம் அவனுக்கு மோகம் வந்துடுறது. மோகம் வந்து உடனே என்ன பண்றான், இவர் என்ன செத்தவரமா இருக்கேன், அங்கிருந்து செத்த பாம்பை எடுத்து என்ன பண்றார், அவருடைய கழுத்துல போட்டுடுறாரு. எவ்வளவு படித்தவர் சாதாரணமாய் பரீட்சித் அதை தூக்கி அந்த ஷமீக்கருடைய கழுத்துல போடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஷமீக்கருடைய மகன் அந்த ஸ்ருங்கி வரான். அவனாவது மன்னிக்கலாமா இல்லையா? அவனுக்கு அதை விட இதை பார்த்த உடனே யாரோ தன்னுடைய தந்தை அவமானப்படு, அவனுக்கு அதுக்கு மேல வீட்டுல ரெண்டு பேர் கோவப்பட்ட ஒருத்தர் காட்டில் இன்னொருத்தருக்கு மேலதான் நிற்பார்கள். யாரும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். எங்கேயாவது வீட்டுல ஒரு சண்டை ஆரம்பிக்க நான் பார்த்திருக்கேன். சின்ன வயசுல இருந்து ஏதோ ஒரு சின்ன இஷ்யூல ஒரு சண்டை ஆரம்பிக்கும், கடைசியில் இந்த இஷ்யூ ஒரு ஓரமா இருக்கும். எதற்காக சண்டை, அது ஒரு ஓரமா தூங்கும். அப்புறம் நீ பெருசா நான் பெருசா நான் சொல்றது சரி, கடைசியில் என்ன, இட் ஒன்லி தி ஈகோ ஃபைட், தி மேட்டர் ஃபார் விச் தி ஹோல் திங் ஸ்டார்டட் இட் சே. அது கடைசி அந்த விஷயத்தை பற்றி அவர்கள் கடைசி வரைக்கும் பேசவே மாட்டார்கள். மொத்த சண்டைனா நீயா நானா, நீ சொல்றது நான் கேட்கணுமா நான் சொல்றது, ஏதோ ஒரு சின்ன விஷயத்திற்கு அப்புறம் விஷயம் ஓரமாக போய் தூங்கிட முடியும். திஸ் இஸ் சம்மோ. அந்த பரீட்சை அந்த ஷிங்கி ஏழே நாள்ல உன்னை வந்து மரணம் தேண்டும், எவ்வளவு பெரிய சாபம். குரோதாத் பவதி சம்மோக, சம்மோகாத் ஸ்மிருதி பிரம்சன். சம்மோகம் வந்துருதுன்னா ஸ்மிருதி பிரம்சாத், ஸ்மிருதி எல்லாம் படிச்சதெல்லாம் போயிடுங்கிறார். ஸ்மிருதி பிரம்சாத் புத்தி நாசக, நல்ல இந்த விவேக புத்தியானது என்ன ஆயிடும், நல்ல ஆச்சாரிய சாஸ்திர குரு உபதேசங்கள் எல்லாம் அதை தான் சொல்றாங்க. எல்லா நேரம் புத்தி நாசாத் பிரணஷ்யதி புத்தி. பின்னாடி பகவான் சொல்றார், கௌந்தேய பிரதிஜானிகி நமே பக்த பிரணஷ்யதி. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி அர்ஜுனா இதை நான் ஆணையிட்டு சொல்கின்றேன், எனது பக்தனுக்கு அழிவே இல்லைன்னு சொல்வார். நமே பக்த பிரணஷ்யத்தின்னு சொல்வார். இங்க சொல்றார் புத்தி நாசாத் பிரணஷ்யத்தின்னு சொல்றார். என்னுடைய பக்தனுக்கு அழிவில்லைன்னு என்ன அர்த்தம், என்னை சரணடைந்தவனுடைய புத்திக்கு ஒரு பொழுதும் நாசம் வராதுன்னு சொல்றார். அதனால எப்பொழுதும் வி ஷுட் ஹோல்ட் ஆன் டு தி ஃபீட் ஆஃப் தி லார்ட், ஹோல்ட் ஆன் டு தி ஃபீட் ஆஃப் தி குரு. அப்படி வி ஷுட் கீப் ஹிம் இன் அவர் இன்டெலெக்ட், அப்படி தென் எவ்ரி திங் இஸ் சேஃப். எனஃப் மோர் ஆஃப் இட் வி வில் சி டுமாரோ, வி வில் ட்ரை. நாளைக்கு முடிஞ்சா இந்த எல்லா ஸ்லோகங்களையும் பார்ப்போம். ஒரே ஒரு நிமிடம் பகவான் நாமத்தை சொல்லுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவத்கீதையில இந்த இரண்டாவது அத்தியாயத்தை இப்படி பிரசன்ட் பண்ண முடியுமா, இவ்வளோ ஒரு மோட்டிவேட்டிங்காக சொல்ல முடியுமா, அதுக்கு நான் சுவாமிஜிக்கு நன்றி சொல்ல போகிறதில்ல, சன்னிதானத்துக்கு நன்றி சொல்ல போகிறேன். சன்னிதானம் அவர்கள் இந்த ஜெயந்தி மகோத்சவத்தில் இந்த மாதிரி ஒரு காரியக்கிரமம் வைக்கணுங்கிறத ஏன்னா சென்ற ஆண்டு எங்களுடன் ஜெயந்தி மகோத்சவம் முடிந்த உடனே பேசினார்கள். இந்த மாதிரி ஒரு சிரவணம் இருக்கணும், ஒவ்வொரு ஆண்டும் இருக்கணும், நம்ம எப்போதுமே லைட்டாக ப்ரோக்ராம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு சீரியஸ் டாபிக் எடுத்துன்னு நம்ம பேசணும், ஆழ்ந்து அதை சிந்தனை பண்ணணும் எல்லோரும், அந்த மாதிரி ஒரு சத் சங்கம் ஏற்படுத்தணும்னு சொன்னார்கள். அது அதனுடைய பலனை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். சுவாமிஜி அவர்கள் சொல்லும் போத இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு போய் சேரணும் இல்லையா. டிசைட் யுவர் கோல், ஹாவ் எ டிட்டர்மினேஷன், லவ் யுவர் கோல் அண்ட் ஒர்க் டுவர்ட்ஸ் இட். என்ன மாதிரி ஒரு ஆழமான ஒரு வலுவான சென்டென்சஸ் எல்லாம் வார்த்தைகள். ஆசைகளை அடக்கக்கூடாது, அதை நீக்க வேண்டும், எலிமினேட் பண்ணணும். சன்னிதானம் அவர்கள் என்கிட்ட அடிக்கடி சொல்வார், நம்ம விதுரர் மாதிரி இருக்கணும், யார் ஃபாலோ பண்ணுறா யார் கேட்கறது இல்லைங்கிறத பார்க்கக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதற்காக வித்யாவீர்தா ஃபவுண்டேஷன் மூலமாக ஒரு யூடியூப் சேனலை 2021 ஜனவரி மாதம் அவர்கள் சுங்கேரியில் துவக்கி வைத்தார்கள். அதுக்கு சங்கர விஜயம்ன்ற நாமத்தை அவர்தான் கொடுத்தார். அதில் அபினோ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகளுடைய உபதேசங்கள், ஏராளமான உபதேசங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்னதின் பேரில் படிப்போம் பயன்பெறுவோங்கிற நிகழ்ச்சி அவருடைய அபினோ வித்யாதீர்த்த மகாஸ்வாமியுடைய ஜெயந்தி புண்ணிய தினத்தில் துவங்கினோம். அதில் படிச்சுன்னு வரோம், அது அவருடைய உபநேசங்களை படிச்சுட்டு வரோம். அதில் ஒரு இடத்துல வரும் சுவாமிஜி சொன்னது, ஆசைகளை அகற்றக்கூடாது, விளக்கணும். அதுக்கு அபினோ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகள் சொல்கிற உதாரணம், ஸ்ப்ரிங் இருக்கு, ஒரு வாலில் மாட்டுறோம், ஒரு ஆண்டியில் மாட்டுறோம், அதை போட்டு அமுக்கி வைக்கிறோம் அந்த ஸ்ப்ரிங்கை, அது போல தான் ஆசைகளை அடக்கி வைக்கிறது. கொஞ்சம் லைட்டாக விட்டா என்ன ஆகும், அப்படியே திருப்பி பலமாக அடிக்கும் திருப்பி. அது போல அடக்கி வைத்தால் ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர், கண்டியூசிவ் சுச்சுவேஷனில் நம்மளுடைய டெண்டன்சிஸ் திருப்பி அதை சேர்த்து பீரிட்டு வரும். அப்போ என்ன பண்ணுறது, அதை எலிமினேட் பண்ணணும், விவேகத்தினால் எலிமினேட் பண்ணணும்னு ரொம்ப விரிவாக சொல்வது எனக்கு ஞாபகம் வந்தது. அவருடைய ஜெயந்தி மகோத்சவத்தில் அவர் சொன்ன அந்த உதாரணத்தை நாம் ஸ்மரிக்கணுங்கிறதுக்காக உடன் பகிர்ந்து கொண்டேன். நம்மோடு இன்னைக்கு இந்த ஜெயந்தி மகோத்சவத்தில் ஒரு பெரியவர் பிவிஎஸ் மணியன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். மணியன் அவர்கள்
நம்ம ஆச்சாரியல் விஷயத்துல மிகுந்த பக்தி உடையவர்கள். கொரோனால அஃபெக்ட் ஆயிருந்த போது எல்லாரும் இல்லத்துல உட்கார்ந்த பொழுது நமக்கெல்லாம் ஒரு சத்சங்கம் ஏற்படணும். நாயன்மார்களுடைய சரித்திரம், அதுவும் தெரியாத நாயன்மார்கள், கண்ணப்ப நாயனார் நிறைய பேருக்கு தெரியும், ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்ல கூட தெரியறது. நம்ம தெரியாத நாயன்மார்களுடைய சரித்திரத்தெல்லாம் ஆழமா பார்க்கணும் அப்படிங்கிறத அவரிடம் கேட்டோம். அவர் ஒரு 5 நாட்கள் நம்ம ஃபவுண்டேஷன் சார்பில் ஆன்லைன்ல அவர்கள் சொற்பொழிவு நிகழ்த்தினார்கள். அதை நாம் மறக்கவே முடியாது. முனையன் அவர்கள் இப்பொழுது மேடைக்கு அவரை அழைக்கிறேன். அவர் தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதற்கு பிறகு ஆச்சாரியாளுடைய பிரசாதத்தை அவர்களுக்கு நாங்கள் அப்பா வழங்க முடியலை. அதனால் இப்பொழுது இந்த மேடையில சுவாமிஜியுடைய அனுமதியோடு வழங்க இருக்கின்றோம். இன்றைக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரி மீண்டும் ஒரு முறை பகவத்கீதையை கேட்பதற்கு, ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, பகவத்கீதையை இப்படி சொல்ல முடியுமா, இந்த அளவுக்கு தெளிவாக நாம் எல்லாம் ரசிக்கும்படியாக, எல்லா தரப்பினரும் உவந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக ஒருவரால் பிரசன்ட் பண்ண முடியுமா, அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன் என்று சொன்னார். இப்படி ஒன்றல்ல, ஓராயிரம் துறவியரை பிரம்மச்சாரிகளை உருவாக்கியவர் சுவாமி சின்மயானந்தர். எனக்கு ஒரே ஒரு பாக்கியம், அவரோடு பழகுகின்ற வாய்ப்பு கிடைத்திருந்தது. அவருக்கே நான் ஸ்டெனோவாக இருந்தேன். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், சுவாமி சின்மயானந்தர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு பகவத்கீதை என்பது வெறும் பூஜை அறையில மட்டும் வச்சு நாமெல்லாம் உபாசனை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கும். இன்றைக்கும் கூட பலருடைய இல்லங்களில் அதுதான் அதனுடைய நிலைமை. அதை எல்லாருடைய கரங்களிலும் தவழ விட்டவர் சுவாமி சின்மயானந்தர். அது மட்டுமல்லாமல், அந்த காலகட்டத்தில் இந்த அரிஸ்டாக்ரேட்டிக் ஃபேமிலியில இருக்கக்கூடிய லேடிஸ் கிளப்புக்கு போறத பெருமையா நினைச்ச காலகட்டத்தில் கையில பகவத்கீதை புஸ்தகத்தை ஏந்தி கொண்டு கீதஞான யஜ்ஞாவுக்கு வரும்படியாக செய்தவர் சுவாமிஜி. அவருடைய ஆசிரமத்தைச் சேர்ந்த, அவருடைய தயாரிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய ஒருவருடைய உரையை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எல்லாம் பாக்கியவான்கள். இப்போ ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். இன்றைக்கு நம்ம ஊர்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது என்று சொன்னால், ஸ்ரீரங்கம் கோவில் இருக்கிறது என்று சொன்னால், இதற்கெல்லாம் காரணம் யார்? ஏனென்று சொன்னால், தமிழர்கள் கட்டிய அந்த கோவில்களை எல்லாம் துலுக்கர்கள் இடித்து விட்டார்கள். அந்த துலுக்கர்கள் இடித்த எந்த கோவிலையும் திரும்பவும் எந்த தமிழனும் கட்டவில்லை. நன்றாக கவனிச்சீங்க. 48 வருஷம் மீனாட்சியம்மன் கோவில் பூட்டி கிடந்தது. அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுடைய தரிசனத்தை செய்ய முடியவில்லை 48 வருஷம். 60 ஆண்டுகள் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் இல்ல, ரங்கநாதரே இல்ல. இதெல்லாம் நிகழ்ந்த போது இந்த தென்னகத்தில் இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில்கள் மீண்டும் எழுப்பப்பட வேண்டும். அதற்கு நான் என்ன செய்யறது? ஒரு பீடத்தைச் சேர்ந்த ஆச்சாரியர் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக சுவாமி வித்யாரண்யர் அவர்கள், சிருங்கேரி பீடத்தினுடைய ஆச்சாரியர், அவர் முடிவு செய்தார். சாதாரணமாக நான் என்ன சன்னியாசி, நான் என்ன ஒரு ஆச்சாரியன், நான் இந்த விஷயத்தில் என்ன செய்ய முடியும் என்பதாக சொல்லி ஒதுங்கி இருக்கவில்லை. தென்னகம் முழுவதுமே இஸ்லாமியர்களுடைய ஆட்சி. இனிமேல் இந்து அவன் வாழ முடியுமா? இந்து தர்மம் நிலைத்திருக்குமா? இதையெல்லாம் மீண்டும் நாம் நிச்சயமா பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இங்க சொல்லுகிற போது, இந்த ஆச்சாரிய பரம்பரையை பத்தி சொல்லுகிற போது, ஸ்தாபனாச்சாரிய, இந்து சாம்ராஜ்ய ஸ்தாபனாச்சாரிய, மறந்துடாதீங்க, கர்நாடக சாம்ராஜ்ய ஸ்தாபனாச்சாரிய இல்ல, இந்து சாம்ராஜ்ய ஸ்தாபனாச்சாரிய. அவருக்கு ஏன் இந்த இந்து சாம்ராஜ்ய ஸ்தாபனாச்சாரிய? தென்னகத்தில் அவர் இல்லைன்னா இந்து சாம்ராஜ்யமே கிடையாது.
250 ஆண்டு காலம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யமாக விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர் சுவாமி வித்யாரண்யர். அவராலதான் கம்பன் உடையார், அந்த சாம்ராஜ்யத்தினுடைய தளபதி, அதை உருவாக்கியவர்களில் ஒருவர். அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துதான் இங்க இஸ்லாமியர்களுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீனாட்சி அம்மன் கோவிலை எழுப்பினார், சொக்கநாத பெருமானை திரும்பவும் பிரதிஷ்டை செய்தார். அதுபோலவே ரங்கநாதர் கோவில், அதுபோலவே சிதம்பரம். நடராஜர் சுவாமி காணாம போய் சிதம்பரமே இல்லைங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் இல்லாம போயிடுச்சு ராமேஸ்வரம். இது எல்லாமே திரும்ப வந்ததற்கு காரணம் சிருங்கேரி பீடம், அந்த ஒரு பெரிய வித்யாரண்ய சுவாமிகள். அவரால் உந்தப்பட்டு, உதாரணமாக இப்பெல்லாம் தாய் மதம் திரும்புகிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் பணி இல்லை, போனவன் போனவன் தான், அவன் ஏதோ போயிட்டான், கிறிஸ்தவனாக போயிட்டான், முஸ்லீமாக போயிட்டான், நாம் என்ன செய்யறது என்று ஒதுங்கி நிற்கிற சுவாமிஜியாக இல்லையவர். அப்படி சென்ற ரெண்டு சத்திரியர்களை, ஏன் சத்திரியன் தான் இந்த தர்மத்தை காப்பாற்ற முடியும், எப்ப சத்திரியனே இல்லாமல் போனானோ, எங்க பார்த்தாலும் இஸ்லாமியர்கள், ஹிந்து சத்திரியனையே காணும், ஹிந்து மன்னர்களையே காணும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மதம் மாறி போயிருக்கக்கூடிய சத்திரியர்களை திரும்பவும் இந்துக்களாக்கி அவர்களுக்கு உணர்வு கொடுத்து அவர்களுக்கு ஒரு படை திரட்டுவதற்கான போதுமான அந்த பணபலத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அதன் மூலமாக உருவாக்கப்பட்டது விஜயநகர சாம்ராஜ்யம். அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய கம்பனுடைய தமிழகத்திற்கு வந்துதான் இன்னைக்கும் கம்பரசம்பேட்டைன்னு திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கு. அந்த கம்பன் உடையாருடைய நினைவை ஞாபகப்படுத்தக்கூடிய பல ஊர்கள் இருக்கு. அவர் வந்துதான் மீனாட்சி அம்மன் கோவில் வந்தது, இதெல்லாம் வந்தது. அது ஒரு காலம் சத்திரியன் தான் தர்மத்தை காப்பாற்ற முடியும், அந்த சத்திரியனை வைத்துத்தான் நாம இந்த தேசத்துல தர்மத்தை காப்பாற்ற முடியும்னு. இப்ப ஜனநாயகம், அது மட்டும் இல்லை, இப்ப சத்திரியன் யார் இந்து தர்மத்தை காக்க வேண்டுமோ அந்த சத்திரியர்கள் இருந்த இடத்துல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், இந்து விரோத அரசியல்வாதிகள் இருக்கிறார், மறந்துடாது. அவன் சாதாரண அரசியல்வாதி இல்ல, ஒவ்வொரு அரசியல்வாதியும் இன்னொரு அரசியல்வாதியை விட தான் அதிகமாக இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும், இந்துக்களை அழிக்க வேண்டும், அப்படி கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிறவன்லாம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில இந்த தர்மத்தை காப்பாத்துறது யாரு? வி ஆர் நாட் ஏ ஸ்டேட் சென்டர்டு சொசைட்டி, நாம ஒரு அரசாங்கத்தை மையப்படுத்தி இருக்கிற சமுதாயம் அல்ல. தர்மே நெய்வ, அந்த தர்மம் ஒன்றுதான், ரட்சந்திஸ்ம பரஸ்பரம், ந ராஜ்யம் ந ராஜா சீத், ராஜாவோ ஆட்சியோ அரசாங்கமோ நம்மளை பாதுகாக்கல, ந தண்டியோ நச்சதாண்டிக்கா, தண்டனையோ அந்த தண்டனையை கொடுக்கக்கூடிய நீதிமன்றங்களோ அவைகள் நம்மை பாதுகாக்கவில்லை. நம்ம யார் பாதுகாக்கணும்? பாதுகாக்காது மட்டுமல்ல, நீதிமன்றம் எல்லாம் இந்துக்களுக்கு விரோதமாகவே போய்விட்டு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில யாரா இதெல்லாம் காப்பாத்துவா? தர்மே நெய்வ ரட்சந்திஸ்ம, நம்ம எல்லாரையும் பரஸ்பரம் எது காப்பாற்றுகிறது என்று சொன்னால் தர்மம் ஒன்றுதான். அந்த தர்மத்தை நம்ம குடும்பத்தில், அதாவது த ஃபேமிலி இஸ் த பேசிக் யூனிட் ஆஃப் இந்து சொசைட்டி, நாட் ஓன்லி இந்து சொசைட்டி, ஹோல் வேர்ல்டுலயே. அதனால நமக்கு என்ன புரியணும்னா, யார் ஆள்கிறார்கள் அவர்களை வைத்து இந்து தர்மம் பாதுகாக்கப்படுமா? கவலைப்படாத, இஸ்லாமியர்கள் 700 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தும் கூட நாம் இந்துக்களாகவே வாழ்ந்திருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு ஆட்சியாலையும் நம்மை மாற்ற முடியாது. இந்துக்களுக்கு விரோதமான ஆட்சி வருகிற காரணத்தினாலேயே நாம் அத்தனை பேருமே அழிந்து போய்விடுவோம் என்பது அர்த்தம் அல்ல. அதனால நமக்கு என்ன புரியணும்னா, பின் எதிராக இது காப்பாத்திட்டு பெரிய ஆச்சாரியர்கள் மடாதிபதிகள் அவா காப்பாத்தினாலா, அவளுடைய கான்ட்ரிபியூஷனையும் விட ஒன்று ரொம்ப பெருசா காலம் காலமா நம்மளை காப்பாத்தின்னு இருக்கு, அதுதான் நம்முடைய குடும்ப அமைப்பு. இந்த குடும்ப அமைப்புன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுங்க, ஃபேமிலி யூனிட், அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்ப நீங்கள்லாம் ஏதாவது தெரிஞ்சுங்க, குழந்தைகள்லாம் கீதை சொன்ன பல வீடுகளில் பல குடும்பங்களில் அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது. இந்த குழந்தைக்கு எப்படி தெரியுது, அந்த குழந்தைக்கு ஏன் தெரியல? அதுக்கு ஒரே ஒரு காரணம், அவ அப்பா அம்மா, அவ தாத்தா பாட்டி. எந்த குடும்பங்களில் தாத்தா பாட்டி அப்பா அம்மா அந்த குழந்தைகளுக்கு அந்த பண்பாட்டை ஊட்டுகிறார்களோ,
அதை கொடுக்கிறார்களோ அந்த குடும்பத்துல கவலையே இல்லை. அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம ஊர்ல ஒண்ணுமே தெரியாத ஒரு குடும்பம் இருக்கான்னு கிடையவே கிடையாது. ஏதாவது ஒண்ணு அப்பா அம்மாட்டேந்து கத்துன்னு இருப்போம், ஏதாவது ஒண்ணு தாத்தா பாட்டிக்கிட்டேந்து கத்துன்னு இருப்போம். அதனால இந்த ஃபேமிலிஸ் இப்படி இருக்கிறதுனால்தான் திராவிட கழகத்தாலோ நாத்திக அமைப்புகளாலோ திராவிட மாடல் என்று சொல்கிறார்களே, அதன் மூலமாகவோ இந்த இந்துக்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வரவில்லை. அப்ப இந்துக்களை காப்பது எது? நம்முடைய தர்மம். அந்த தர்மத்தை எதன் மூலமாக கொடுக்கிறோம்? நம்முடைய பேரண்டேஜ், அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அவ மூலமாகத்தான் நம்ம குடும்பங்களுக்கு இது கிடைக்கிறது. உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், அவர் சொன்னார் இல்லையா, இப்ப படிப்போம், நாம் இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நாம் மற்றவர்களுக்கும் சொல்லணும், அது மட்டும் இல்லை நம்ம குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். அதற்கென்றே அபிநவ வித்யா தீர்த்த ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு முயற்சி நடைபெறுகிறது என்று சொன்னார் அல்லவா. அந்த முயற்சிக்கு துணை நிற்பது, அதில் எங்கள் வீட்டு குழந்தை அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும். எங்கள் வீட்டு சிறுவர்கள், எங்கள் வீட்டு இளைஞர்கள், இவர்களுக்கு இந்த நாலேஜ் வரணும். அதுக்காக நான் நேரம் கொடுப்பேன், அதுக்காக நான் வேலை செய்வேன். என்னுடைய குடும்பம்தான் இந்த குடும்பத்தை இது நாள் வரைக்கும் பரம்பரை பரம்பரையா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா இத்தனை பேர் இருந்து இத்தனை இஸ்லாமிய ஆட்சி நடந்து கிறிஸ்தவ மத மாற்றம் நடந்து எங்கு பார்த்தாலும் எல்லாமே நமக்கு விரோதமா இருந்தும் கூட நாம் இத்தனை பெரும்பான்மை எண்ணிக்கையில இன்னமும் இந்துக்களாக வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ஆர்எஸ்எஸ் அல்ல, அதற்கு அடிப்படை காரணம் விஸ்வ இந்து பரிஷத் அல்ல, அதற்கு அடிப்படை காரணம் பாரதிய ஜனதா பார்ட்டி அல்ல, அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய இந்து குடும்பம். இந்த இந்து குடும்பத்தினுடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தை இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெங்தன் பண்றோமோ, குடும்பத்தை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னா மேரேஜ் ஸ்டெபிலிட்டி இருக்கணும். திருமணம் நிலையாக இருந்தால் நிலையான குடும்பம் உருவாகும், நிலையான திருமணமே இல்லாத போது நிலையான குடும்பம் உருவாகாது. இப்ப இந்த நிலையான குடும்பங்களுக்கு எதிராகவே நீதிமன்றங்கள் எல்லாம் இப்பொழுது தீர்ப்புகள் வழங்குகின்றன. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த நீதிமன்றங்களை புறக்கணித்து, இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வருகிற சட்டங்களை எல்லாம் புறக்கணித்து, அவர்கள் தரக்கூடிய எல்லா இன்னல்களையும் பொறுத்து கொண்டு நாம் நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறது மட்டும் நம்ம லட்சியம்னு இருந்துட்டோம்னா நிச்சயமாக யாராலையும் நம்ம அசைக்க முடியாது. அதற்கு நீங்கள் அனைவரும் துணை நிற்க வேண்டும். எங்களுடைய அலங்காவலர் டாக்டர் கணேசன் அவர்கள் மணியன் அவர்களை கௌரவப்படுத்துவார். சுவாமிஜி அவர்களுடைய திருக்கரங்களில் பிரசாதத்தை பெற்றுக் கொடுப்பார். அதுக்கப்புறம் மணியன் சார் பேசினது எப்படி ஒரு உத்வேகத்தை கொடுத்தது பார்த்தீங்களா? அவர் பகவத்கீதையை படிக்கிறதோ நம்ம எப்படி இருக்கணும் ஆசைகள் எப்படிங்கிறத பற்றி ரொம்ப அமைதியாக அழகாக சொன்னார். ஆனால் இவர் இந்த வயசில் எந்த உத்வேகத்தோடு மேலே வந்து எப்படி பேசுகிறார் பார்த்து, ஒரு 20 வயது இளைஞன் இப்படி பேச முடியுமான்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு விவேகானந்தர் போல, வீர சிவாஜி போல நான் கேட்டதில்லை, அப்படி பேசியிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் தான் அந்த நாட்டுக்கு தேவை. அதனால தான் அவர் சொல்கிறார், கீதையை வீட்டில் பூஜையில் வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, எப்படி வந்து சுவாமி சின்மயானந்தா அதை எல்லா இடமும் பரப்பினார்களோ அதை இன்னும் நாம் பரப்ப வேண்டும். மீண்டும் மீண்டும் திரு மணியன் அவர்கள் சொன்னது என்னவென்று கேட்டால், அவர் ஒரு குடும்பம் என்று ஒரு வருடா வருடம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறார், இனியது ஒரு குடும்பம் என்று ஒரு பெயரில் எல்லாரும் தம்பதியராக வந்து அதில் கலந்துக்கணும். ஒரு நாள் எல்லாம் அவரே ஏற்றுக்கிறார், அதில் குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறார். யூடியூப்பில் பார்த்தேன்னா, கூகுளில் பார்த்தேன்னா, ஆர்விவிஎஸ் மணியன் போடுங்க, அவருடைய அற்புதமான நூல்கள் தயவு செய்து ரொம்ப கம்மியான விலை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, பள்ளிக்கூடத்துக்கு வாங்கி கொடுங்க. அதெல்லாம் தெரிஞ்சாதான் அவர் சொன்ன மாதிரி நம்மளை அசைக்க முடியாமல் இருப்பது, அழிக்க முடியாமல் இருப்பது நமது குடும்ப தர்மம். அந்த குடும்ப தர்மம், நம்ம குடும்ப உறவு, கூட்டு குடும்பம், அது சிதையாமல் இருக்க வேண்டும். இத்தனை ஆட்சியாளருக்கு பிறகும் நாம் இருக்கிறோம் என்றால் அந்த குடும்பம் தான் என்பதை இந்த வயதிலே நான் நேற்றுக்கு தான் சொன்னேன்,
நாளைக்கு வர முடியுமா, எங்களுக்காக கொஞ்சம் வரணும் அப்படின்னு. அவருடைய மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆனாலும் நான் வருகிறேன் என்று கரெக்டாக 5:50 இங்கே வந்துட்டார். இதுதான் நாம் இவர்களை வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அவர்கள் இன்று வந்தது, சுவாமிஜி முன்னால் பேசியது மிக அற்புதமான விஷயம். நாமெல்லாம் பாக்கியசாலிகள் என்று சொல்லி வணங்குகிறேன். நமஸ்காரம். நிறைவாக தோடகாஷ்டகம். தோடகாஷ்டத்திற்கு முன்னால சாரதாவும் கார்த்திக் இருவரும் வந்து சுவாமிஜி திருக்கரன்களில் இருந்து பிரசாதத்தை பெற்றுக்கணும். வாங்க. Thank you. किल शास्त्र सुधा जलदे महितोपनिषत् कथितार्थ निधे हृदये कमले विमलं चरणं भव शंकर देशिक मे शरणं करुणा वरुणालय पालय मां भव सागर दुःख विदून हृतं रचया किल दर्शन तत् विदं भव शंकर देशिक शरणं भवता जनता सुहिता भविता निज बोज विचारण चारुमते कलयेश्वर जीव विवेक विदं भव शंकर देशिक मे शरणं भव एव भवानिति मे नितरां समजायत चेतस कौतिकिता मम वारय मोह महाजलतिं भव शंकर देशिक मे शरणं सुकृते दिकृते बहुधा भवतो भवितो पद दर्शन लालसता अतिथीन्यमिमं परिपालय मां भव शंकर देशिक मे शरणं जगतीमवितुं कलिताकृतयो विचरन्ति महामगसश्चलतः अगिमां सुरिवात्र विभासि गुरो भव शंकर देशिक मे शरणं गुरुपुङ्गव पुङ्गव केतन ते समता जयतां नहि कोऽपि सुधीः शरणागत वत्सल तत्त्वविधे भव शंकर देशिक मे शरणं विदिता न मया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो द्रुतमेव विदेहि कृपां सहजां भव शंकर देशिक मे शरणं भव शंकर देशिक मे शरणं भव शंकर देशिक मे शरणं